ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யூடியூப் ஹரே போடும்போது கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுஜி. யூடியூப் போட்டதுனால பேச முடியல நல்லா. பிரணதி சொல்றதுன்னா சொல்லிடுங்க பிரபு. சொல்லிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. நம்மள இந்த குணங்கள் போவாங்க. ஆனா இந்த சத்துவ குணத்தையும் நம்ம தாண்டணும். ஞானம் கிடைத்த பிறகு இது உண்மையான ஞானம் பார்த்தீங்கன்னா அவாடம் பண்ற ஞானம் தான் உண்மையான ஞானம். மாதாஜி ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வருது மாதாஜி. இப்ப நீங்க பாடுங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदाकि स्वयं हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपीश गोपिका कांत राधा कांते नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पत रूपच कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मा विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे. ओम श्री कृष्ण परमात्मने नमः. अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विभाग योगः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேற்று 12ஆம் சாப்டர்ல என்ன பார்த்தோம்னு சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. 5 மினிட்ஸ் உங்களுக்கு டைம். 5 மினிட்ஸ்ல சொல்லிடணும். ஓகே மாதாஜி. அர்ஜுனர் கேட்ட 6 questions. பிரகிருதி, புருஷா, ஹரே கிருஷ்ணா. கஷேத்ரா, கஷேத்ரஞான, ஞான அறிவு, நேயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலை அறிபவன். You should understand that I am also knower in all bodies, and to understand this body and its knower is called knowledge. That is my opinion. கிருஷ்ணர் சொல்றது. அதுக்கப்புறம் கோவிந்த பஸ்யம் அத பத்தின உரை. யஜர்வேதத்துல அன்னமய கோஷா, பிராணமய கோஷா, ஞானமயம், இதெல்லாம் பௌதிகம். விஞ்ஞானமயம், ஆனந்தமயம், கிருஷ்ணரை உணருதல். அத பத்தின எக்ஸ்பிளனேஷன். பிரம்ம குஹாபதி. அப்புறம் 13.6ல the five great element, false ego, intelligent. அதுக்கப்புறம் unmanifested, the 10 senses and the mind, the 5 senses objects, hatred, happiness, distress, the aggregate, the life symptoms and convictions. இதெல்லாம் சேர்த்து மனமும் சேர்ந்த ஒரு புலன். அதுல அந்த 24 மூலக்கூறுகள். அதுல ரெண்டு ஒண்ணு ஆத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்து 26. அதை பத்தினது. அப்புறம் 13.8 and 12 அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, மனசை காயப்படுத்துதல் மற்றவங்க, அதுதான் அஹிம்சைக்குள்ள வரும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்ம குருவை அணுகுதல். அமாவாசை அன்னைக்கு இந்த சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டுல வர்றது. ஒரு டே பிஃபோரே வார கிருஷ்ணர் பண்றது. சகாதேவனோட நேர்மை, அதை பத்தியும் தூய்மை, உடலும் உள்ளமும் தூய்மை ஆகிறது. தளராமை, துன்பம் வந்தால் கூட நடுங்கி போகக்கூடாது குந்தி மாதிரி. சுய கட்டுப்பாடு, புலனுக்கு பொய் அகங்காரம், பாடி ஐடென்டிட்டி, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அதை பத்தின எக்ஸ்பிளனேஷன். உடல் இந்த அந்த ஆத்மா சுயஸ்வரூபம், பௌதீகம், ஆன்மீக தொண்டாற்றுதல்,
ஜீவாத்மா ஆரம்பமற்றது. அத பத்தி சொன்னீங்க. எந்த சயின்டிஸ்ட்டுமே இப்ப வரைக்கும் ஆத்மாவ பார்க்கவே முடியாது. அவங்க இதுவரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணல. பிரகாசிக்கும் மூலம் அவரே. இதெல்லாம் சொல்லிட்டு பூரி ஜெகநாதர் பத்தின ஸ்டோரி சொன்னீங்க. ஃபைனலா இந்த 13.15ல சொன்னீங்க ரொம்ப முக்கியமானது. The super soul is the original source of all senses. He is unattached, although he is the maintainer of all living beings. He transcends the mode of nature, and at the same time he is the master of all the modern மோட்ஸ் எல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் சொன்னீங்க. அப்புறம் நிறைய அனிமல்ஸ் அந்த எப்படி எல்லாமே அவங்க படைக்கிறது அந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் எக்ஸ்பிளனேஷன் சொன்னீங்க மாதாஜி. அதோட அது இல்லாம அந்த அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்ல இந்த ஸ்டோரியில முடிச்ச அப்புறம் பூரி ஜெகநாதரோட ஸ்டோரி சொன்னீங்க. அவரோட கண் இமை பெருசா இருக்கிறது, அதை பிளிங்க் பண்ணாம அவரு கண் அப்படியே இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த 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 ராஜா ஸ்டோரி, இந்திரத்யுமன் அவர் இந்திரத்யுமன் கடவுள் எப்படி நேரா பாக்குறாரு, அந்த எல்லாம் சொன்னீங்க. வித்யபாதி போய் கல்யாணம் பண்றது, அந்த விஸ்வபாகா அதெல்லாம் பத்தி சொன்னீங்க நீங்க. அப்ப திடீர்னு காணாம போயிடுவாரு. அவரோட உடம்புல இருந்து ஒரு நறுமணம் வீசும். அந்த நீலமாதவன் பூஜை, அத ஜபா அவர் மேல அந்த வாசம் அடிக்கும். அதெல்லாம் சொன்னீங்க. அந்த ஃபுல் ஸ்டோரி சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். நான் 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் எடுத்ததை நீங்க 5 மினிட்ஸ்ல ஷார்ட்டா இப்ப சொல்லிட்டீங்க. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது குணத்திரய விபாக யோகா 14 சாப்டர் பார்க்க போறோம். அதுதான் இந்த சாப்டர், குணத்திரய விபாக யோகா. நம்ம இதுவரையில் ரொம்ப நாளா குணம் முக்குணங்களை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். சத்தோகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு. அந்த குணங்கள்லாம் என்ன செய்யும், ஏது செய்யுங்கிறது நமக்கு எதுவும் தெரியாது இல்லையா? இப்ப அந்த ஜட இயற்கையின் முக்குணங்கள் நேத்தி கூட பார்த்தோம். அவ்வியக்தம்னா என்னன்னு கேட்டீங்க. அந்த அவ்வியக்தம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாம புலப்படாம இருக்கக்கூடிய இந்த 3 குணங்கள் தான். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம 13 சாப்டர் ஷார்ட்டா என்ன பார்த்தோம்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு போயிடலாம். அர்ஜுனனுடைய 6 கேள்விகள். என்னென்ன கேட்குறாரு? பிரம்மன்னா என்ன, அப்புறம் க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்திரங்கன்னா யாரு, அடுத்தது ஞானம்னா என்ன, ஞானம், அப்புறம் ஞேயம்னா என்ன, அந்த இது எங்க புருஷன் எங்க நம்ம உடல்ல வசிக்கிறார், அந்த இதெல்லாம் கேள்வியெல்லாம் ஒரு 6 கேள்வி அவர் கேட்குறாரு. அதுக்கான பதில் பகவான் 2ல இருந்து 7 வரையிலும் சொல்றாரு. க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்திரஞாவின் மற்றும் ஞானத்தின் விளக்கம் அதுல வருது. க்ஷேத்திரம்னா நம்மளுடைய உடல். இந்த இடத்துல நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான் க்ஷேத்திரஞன். க்ஷேத்திரஞன் 2 வகையானவர்கள். யாரு? ஒண்ணு ஜீவாத்மா, ஒண்ணு பரமாத்மா. நம்ம எப்படி நம்ம உடலுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா ஜீவாத்மா எப்படி தெரியும்னா, இப்போ ஒரு விவசாயி நிலம் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு விவசாய நிலம் நமக்கு இருக்குது. அப்ப இந்த நிலத்தை நமக்கு என்ன தெரியும், அந்த நிலத்துல எதை பயிரிட்டா அது நல்லா விளையும் அப்படிங்கிறது அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனா இருக்கிற நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா பக்கத்து வீட்டுக்காரவங்க வச்சிருக்க நிலத்தை பத்தி நமக்கு எதுவும் தெரியாது. நம்மளுடைய நிலத்தை பத்தி மட்டும்தான் தெரியும். அப்படிதான் ஆத்மாவுக்கு என்ன தெரியும்னா, நம்மளுடைய உடலை பத்தி தெரியும். அடுத்தவங்க மற்றவங்களுடைய பத்தி தெரியாது. ஆனா இப்ப நாட்டுல ஒரு மன்னன் இருக்கான், ராஜா இருக்கிறான் அப்படின்னா, நாட்டுல பல பல நகரங்கள், கிராமங்கள், ஊர்கள்லாம் இருக்கு. அந்த ஊருக்குள்ள கிராமத்துல எல்லாம் நிறைய விளைநிலங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த ஊர்ல எந்தெந்த நிலை என்ன விளைச்சல் கொடுக்கும் அப்படிங்கிறது ராஜாவுக்கு தெரியும். ஆனா நம்ம சொந்த நிலம் வச்சிருக்க விவசாயிக்கு தெரியாது. அது மாதிரிதான் இப்ப க்ஷேத்திரஞங்கிறதுல 2 பேர்ல ஒருத்தர் ஜீவாத்மா விவசாயி. அந்த பரமாத்மா என்ன அப்படின்னா மன்னன், நாட்டை ஆளக்கூடிய மன்னன். இந்த இடத்துல அவருக்கு எல்லா விளைநிலமும் எப்படி தெரியுமோ மன்னனுக்கு, அது போல எல்லா உடல்களை பற்றிய விளக்கமும் பகவானுக்கு தெரியும். ஏன்னா எல்லா உடல்கள்லயும் அவர் பரமாத்மாவா குடியிருக்கிறாரு. ஆனா நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு சொந்த நிலத்தை அறியக்கூடிய விவசாயி போல நம்மளுடைய சொந்த உடல் மட்டும்தான் தெரியும். அப்படிங்கிறது தான் அதுல உள்ள விளக்கம். அடுத்தது ஞானம். ஞானம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அமானித்துவம், மதம் பித்துவம்னு
ஒரு 18 வகையான ஞானங்களை பத்தி பகவான் சொல்றாரு. அதை தவிர மற்ற எல்லாமே என்ன அறியாமை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து 8ல இருந்து 12 வரையிலும் அதுதான் அறிவை பெறுவதற்கான செயல்முறை. அந்த 18 வகையான அறிவை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து பெற முடியும், எப்படி வந்து நம்ம நடந்துக்கிட்டா அந்த அறிவோட நம்ம இருக்க முடியும், அந்த அறிவை பெறுவதனால என்ன பயன், ஞேயம், அதுதான் அறியப்படும் பொருள். அறியப்படும் பொருள் யாரு? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா. அவரை தான் நம்ம வந்து அந்த அறிவை கொண்டு உணரணும். இந்த ஞானத்தை வச்சு என்ன செய்யணும்? பரமாத்மாவை நாம உணரக்கூடிய நிலைக்கு நாம வரணும். அடுத்தது 20ல இருந்து 26 வரையில பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன். இந்த ஜட பிரபஞ்சத்துக்கும் இந்த ஆத்மாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இங்க நமக்கு இந்த உடலை கொடுக்கறது எது? அந்த ஜட இயற்கை. ஆனா நமக்கு என்ன மாதிரி உடல் அமையறதுக்கு காரணமா நம்ம என்ன காரியம் பண்றோம், கர்மம் பண்றோமோ அதுக்கு காரணம் யாரு? நம்முடைய புருஷா, அதாவது நம்முடைய உடல். அதுதான் வந்து இங்க வேலை செய்யுது. கடைசியா கூட நம்ம பார்த்தோம், அந்த உடல்ங்கிற இயந்திரத்துல அந்த ஆத்மா என்ன செய்யுது? பயணிக்குது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகவான் பரமாத்மா என்ன செய்யறாரு? அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் தான் அறிவின் பார்வை. அறிவின் பார்வைங்கிறது என்ன? இந்த ஜட உடல் எதனால் ஆனது? 24 வகையான மூலக்கூறுகளால் ஆனதுன்னு பார்த்தோம். பஞ்சபூதம், அப்புறம் வந்து அவ்யக்தம், மனம், புத்தி, அகங்காரம் மற்றும் பஞ்ச பஞ்ச இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, அப்புறம் ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ், அதாவது புலன் பொருட்கள். அது எல்லாம் சேர்ந்ததுதான் மொத்தமா இந்த உடல் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த உடலை பற்றியும் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தோட அது எப்படி வந்து தொடர்பு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம வந்து அதுல படிச்சோம். இதுதான் வந்து இதை யார் ஒருவன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து உண்மையான பார்வை உடையவன் அப்படிங்கிறத, அறிவின் பார்வை அப்படிங்கிறது ஞான சக்ஷுஷா அப்படிங்கிற வரையிலும் நம்ம வந்து நேத்தி படிச்சுட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குணங்கள். குணங்களின் இயல்பை பத்தி நம்ம படிக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா 14.1ல இருந்து 9 வரையிலும் குணங்களின் நிபந்தனை. குணங்கள் வந்து எப்படி எல்லாம் நம்மளை வந்து கட்டுப்படுத்துது. எத்தனை குணங்கள் இருக்கு அப்படின்னா 3 குணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து சத்துவகுணம், ஒண்ணு ரஜோகுணம், இன்னொன்னு தமோகுணம். அந்த குணங்கள் வந்து ஒவ்வொரு மனிதரையும் எப்படியெல்லாம் கட்டுப்படுத்துது, கட்டுண்டு நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம படிக்க போறோம். அப்புறம் 10ல இருந்து 18 வரையிலும் குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு. அந்த குணங்களுடைய செயல்பாடுகள் எப்படி நம்மள்ட்ட வந்து என்ன விதமான பாதிப்புகள் எல்லாம் நமக்கு ஏற்படுத்துது, எந்த விதமான குணங்கள் அது இருக்கும் பொழுது நாம வந்து உயிர் விடும் பொழுது எந்த உலகங்களை நாம சென்றடைகிறோம், இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலா நம்ம படிக்க போறோம். 19ல இருந்து 27 வரையிலும் முறைகளை மாற்றுதல். இப்போ வந்து ஒரு குணத்துல இருக்கிறோம், நம்ம வந்து இப்ப காலையில சத்துவ குணத்துல இருக்கிறோம், அப்புறம் நம்ம என்ன செய்யறோம்? திடீர்னு ரஜோ குணத்துக்கு மாறுறோம், அப்புறம் திடீர்னு நம்ம வந்து தமோ குணத்துக்கு மாறுறோம். இப்படியே அந்த குணங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா நமக்குள்ள மாற்றங்களை உருவாக்குது. அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய செயல்பாடு, நம்மளுடைய பேச்சு எல்லாமே, நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் இருக்குது. அந்த குணங்கள் வந்து ஒரே குணம் நிலைச்சு நிக்கிறது இல்லை, மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. ஆனா நாம அந்த குணங்களை வந்து என்ன செய்யணும்? ஒரே குணத்துக்கு கொண்டு வரணும். எந்த குணம்? இதுலயே இருக்கிறதுலயே உயர்வான குணம் வந்து எதுன்னா சத்துவ குணம். அந்த சத்துவ குணத்துக்கு நாம வந்து நம்மளை மாற்றிக்கிட்டாதான் அதுக்கு அடுத்த நிலையான சுத்த சத்துவம் அப்படிங்கிற அந்த குணத்துக்கு நம்மளால முன்னேற முடியும். சுத்த சத்துவ குணம் எப்போ நமக்கு வருதோ அப்பதான் நம்ம வந்து பகவானுடைய உலகத்துக்கு போக முடியும். அதை விடுத்து நம்ம வந்து ரஜோ குணத்திலையும் தமோ குணத்திலையும் நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா மறுபடியும் மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம சிக்கிக்கிட்டே தான் இருப்போம். இதை விட்டு நம்ம வெளியேறவே முடியாது. லிபரேட் ஆகணும் அப்படின்னு யார் ஒருத்தவங்க நினைக்கிறாங்களோ சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மளை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிக்க போறோம். யார் இன்னைக்கு எனக்கு ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? வாசிக்கிடுவோம் மாதாஜி. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिमितो गतः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்றாரு? பகவான் பேசுறாரு. என்ன சொல்றாரு?
மீண்டும் ஞானங்களிலெல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இதுவரையிலுமே அவர் வந்து 2வது சாப்டர்ல தொடங்கி இப்ப 13 சாப்டர் நம்ம பார்த்துட்டோம். நிறைய ஞானங்களை பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்துட்டாரு. என்னென்ன ஞானங்கள்லாம் கொடுத்தாரு? கர்ம யோகத்தை பத்தி சொல்லி கொடுத்தாரு, பக்தி யோகத்தை பத்தி சொல்லி கொடுத்தாரு, ஞான யோகத்தை பத்தி சொல்லி கொடுத்தாரு, அஷ்டாங்க யோகம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாரு, உயிர்கள்லாம் எப்படி தோன்றுது, இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுது, அந்த உயிர்கள் எவ்வாறு மறையுது, எல்லாமே படிச்சாச்சு. எல்லா ஞானமுமே கொடுத்துட்டாரு. இன்னமும் என்ன பாக்கி இருக்குது? அவருடைய வைபவங்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய வைபவங்கள்லாம் என்னங்கிறத பத்தி 7, 9, 10 எல்லாம் வந்து சொன்னாரு. 11 விஸ்வரூப தோற்றத்துல அத்தனை வைபவங்களையும் நமக்கு காட்டினாரு. 12 பக்தி யோகத்தோட படிநிலைகள் எல்லாம் சொன்னாரு. என்னென்ன விதமா நம்ம வந்து பகவான்கிட்ட பக்தி செய்யணும், பகவானுக்கு பிரியமானவர்களா எப்படி எல்லாம் நம்ம மாறணும்னா நம்மள்ட்ட என்னென்ன தகுதிகளை வளர்த்துக்கணும், இப்படி பல ஞானங்களை அவர் சொல்லிட்டாரு. இப்பவும் என்ன சொல்றாரு? இதெல்லாம் விடவும் இன்னும் சிறந்ததான ஒரு ஞானத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த குணங்களை பத்தி இதுவரையிலும் அவர் பேசவே இல்லை. குணங்கள் நம்ம படிச்சுக்கிட்டே வருவோம். ஆனா அந்த குணங்களை பத்தி டீட்டெயிலா நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. அந்த குணங்களை தான் அவர் சொல்ல போறாரு. இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க மேல வந்து நிறைய ரிஷிகள்லாம் இருக்காங்க. இவரு நிமி அப்படிங்கிற ஒரு மன்னன். அந்த நிமி மன்னன்ட்ட தான் அவங்க வந்து காட்சி கொடுக்குறாங்க. அவங்க பேசுறாங்க. இது ஏதோ பாகவத்துல வரக்கூடிய கதை. இந்த கதை நான் படிச்சது இல்லை, ஆனா கேட்டிருக்கேன் லைட்டா. அந்த முனிவர்கள்லாம் எப்படி வந்து அந்த மேல் உலகங்களுக்கு சென்றார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஞானம், எந்த ஞானம்? இந்த 3 குணங்களை பற்றிய ஞானத்தை உணர்ந்திருக்கிறாங்க. அதை உணர்ந்ததுனால எப்படி மேல போக முடிஞ்சது அப்படின்னா, அதுதான் வந்து இந்த 3 குணங்களையும் கடந்து சுத்த சத்துவம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு ஒவ்வொருவரும் உயர்ந்தா இவங்களை இந்த முனிவர்களை போல எல்லாருமே அந்த பக்குவ நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் இதுல வந்து சொல்லப்பட்ட கருத்து. 2 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இதம் ஞான முபாஸ்ரித்ய மம சதா சாதர்மய மகாதஹ சர்க்கே அபிநோபயாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும் அப்படிங்கிறாரு. எந்த ஞானம்? இந்த 3 குணங்களுடைய சுபாவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது எப்படி நம்மளை வந்து இந்த வாழ்க்கையில வந்து நம்மளை கட்டுண்டு, அதாவது நம்ம வந்து கண்டிஷன்ஸோல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள முடியும், ஈஸியா உணர முடியும். அதை உணர்ந்துகிட்டா நாம என்ன செய்யணும்? இந்த குணங்களை கடந்து மேல முன்னேறணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆவல் உண்டாகும். அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? அதுக்கான இந்த போன சாப்டர்ல படிச்சோம் இல்லையா, அந்த ஞானத்தை நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். அந்த ஞானத்தை வளர்த்துக்கிட்டும் பொழுது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நம்மளால வர முடியும். யார் ஒருத்தவங்க சுத்த சத்துவ நிலைக்கு வராங்களோ அவங்க என்ன செய்வாங்க? பகவானுடைய வைகுண்ட லோகங்களை நிச்சயமா சென்றடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அப்ப வந்து அந்த பகவானுடைய அந்த உலகத்துக்கு வைகுண்ட லோகத்துக்கு யார் ஒருத்தவங்க போயிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து திரும்பவும் பிறவிங்கிறது கிடையாது. மறுபடியும் என்ன செய்ய மாட்டாங்க? இந்த உலகத்துல வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. பிரளயத்தும் போதோ இல்ல வந்து நமக்கு வந்து இயற்கை நம்ம வந்து 3 விதமான ஆதி ஆத்மிகா, ஆதி தெய்வீகா, ஆதி என்னது இன்னொன்னு பௌதிக, ஆதி பௌதிக. ஆதி பௌதிகா. கரெக்ட். தேங்க்யூ பிரபு. ஆதி பௌதிகா, ஆதி ஆத்மிகா, ஆதி தெய்வீகா. அந்த 3 ஆலையும் வந்து துன்பம் அடைய மாட்டாங்க. அந்த 3 தான் நமக்கு வந்து இங்க துன்பம் தரக்கூடிய விஷயம். அந்த 3 நாளும் தொல்லையுறாமல் அவர்கள் வந்து என்ன செய்வாங்க? பகவானுக்கு தொண்டாற்றுவார்கள். அது எப்படி? ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும் அப்படிங்கிறாரு. சுய இயற்கை, அவருடைய சுய ரூபம் எப்படிப்பட்டது? பகவான் வைகுண்டத்துல எப்படி இருக்கிறாரு? நீல வண்ணம், கடல் போன்ற அந்த நீல வண்ணத்துல 4 கை ரூபத்தோட மஞ்சள் பட்டாடை உடுத்தி கொண்டு பகவான் நாராயணரா அங்க இருக்கிறாரு. அந்த தோற்றம் யாருக்கு கிடைக்கும்? இந்த குணங்களை உணர்ந்து அந்த உலகங்களுக்கு போனவர்கள். இந்த படத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா நீல வண்ணத்துல இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து 4 கயிறுகள் இருக்கும். பகவானுக்கும் அவங்களுக்கும் தோற்றத்துல வித்தியாசமே இருக்காது. அது ஒரே ஒரு வித்தியாசம், அவர்கிட்ட இருக்க அந்த
அந்த நெஞ்சில இருக்கக்கூடிய மார்பில் இருக்கக்கூடிய அந்த மரு. அது அப்புறம் வந்து இன்னும் ஒன்று 2 3 இருக்கும். அந்த 2 3 தவிர மற்ற எல்லாமே அப்படியே பகவானை போன்ற தோற்றம். அதுதான் வந்து என்னன்னா சாரூபிய முக்தி. முக்தி வந்து ஒரு 5 விதமான முக்திகள் சொல்லப்பட்டிருக்கு. சாயுஜ்ய, சாரூபிய, சாலோக்கிய, சாஷ்டி, இன்னொன்று வந்து சாமீபிய அப்படின்னு 5 வகையான முக்திகள். அந்த 5 வகையான முக்தியில சாயுஜ்ய முக்தி வந்து பக்தர்கள் விரும்ப மாட்டாங்க. சாயுஜ்ய முக்தி அப்படிங்கிறது பகவானோட போய் மெர்ஜ் ஆகிறது. பிரம்ம ஜோதியில போய் கலக்குறாங்க இல்லையா, அது வந்து இருக்கிறதுலயே லோயஸ்ட். அதனால அந்த முக்தியை வந்து விரும்ப மாட்டாங்க பக்தர்கள். மித்த 4 முக்தியையுமே வந்து யார் விரும்ப மாட்டாங்கன்னா தூய பக்தர்கள் விரும்ப மாட்டாங்களாம். அந்த தூய பக்தர்கள்லாம் வந்து பகவானை போன்ற அந்த உருவம் கிடைச்சாலோ, பகவானை போன்ற பகவானுக்கு அருகிலேயே வசிச்சாலோ, பகவானுடைய உலகத்திலேயே போய் வாசிச்சாலோ, அவருடைய ஐஸ்வர்யங்களே அவங்களுக்கு கிடைச்சாலோ அவங்க அதையெல்லாம் விரும்ப மாட்டாங்க. வேற எதை விரும்புவாங்க? அங்க போய் பகவானுக்கு தொண்டாற்றணும். அவருடைய ரசம் 5 விதமான ரசம் சொன்னோம் இல்லையா, சாந்த ரசம், தாசிய ரசம், அடுத்தது வந்து சாக்கிய ரசம், அப்புறம் மாதுரிய ரசம், இன்னொன்று வந்து அது என்ன, பகவானுடைய பேரண்டல் லவ், அந்த வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம். தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. அந்த மாதிரி அந்த 5 விதமான ரசங்கள்ல பகவானோட உறவு கொள்றது தான் விரும்புவாங்களே தவிர முக்தியை விரும்ப மாட்டார்கள். முக்தி வந்து அவங்க வீட்டு வாசல்ல காத்திருக்குமா, ஆனா அந்த முக்தியை அவங்க வந்து திரும்பி விட பார்க்க மாட்டாங்க. பகவானுடைய இந்த 5 வித ரசங்களோட உறவு கொள்ள தான் விரும்புவாங்க பக்தர்கள். அவருக்கு தொண்டாற்ற தான் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பகவானுடைய பக்தி தொண்டு சிறப்பா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. 4 படிங்க பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரேஷ். सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः दासां ब्रह्म महत्यो निरहं बीजप्रदः पिता। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. குந்தியின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன. எல்லா உயிர்களும் எப்படி இங்க வந்து தோன்றுது? பிறப்பு ஒவ்வொரு ஏதோ ஒரு வகையில பிறக்குது. ஒண்ணு வந்து கருவுல பிறக்குது, தாயோட கருவுல இருந்து பிறக்குது, இல்ல வியர்வையில இருந்து தோன்றுது, இல்லைன்னா அந்த 4 வகையான தோற்றங்கள் இருக்கும். வியர்வை, வந்து கரு, இன்னொன்னு முட்டை, எக், அந்த மாதிரி அதுல இருந்து தோன்றுது. இப்படி ஒன்று எதுலையோ ஒன்றுல தான் வந்து உயிர்கள் வந்து பிறக்குது. அந்த உயிர்கள் வந்து பிறக்கிறதுக்கு எதனால அப்படின்னா இந்த மாதிரி ஜட இயற்கை இருக்கக்கூடிய பிறப்பு பிறப்புங்கிறது மூலமா தான் எல்லா உயிர்களும் இங்க தோன்றுது என்பதும், நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு யார் வந்து விதை, அதாவது இந்த கரு தோன்றதுக்கு காரணமா இருக்கிறது யாரு, விதையளிக்கும் தந்தை யாரு அப்படின்னா நான் தான். சீட் கிவிங் ஃபாதர் அப்படிங்கிறாரு பகவான். அதான் பீஜ பிரதப்பிதா அப்படின்னு வந்து சன்ஸ்கிரிட்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இங்க இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இது யாரு அப்படின்னா ஜட இயற்கை, அதுதான் மாயாதேவி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாயாதேவிய அவர் வந்து என்ன செய்யறாரு, கண்ணுடைய கண்கள் மூலமா அவர் வந்து தன் கண் கிளான்ஸ், ஐ கிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, கண் பார்வையை வந்து அதுல வந்து வீசுறாரு. அந்த பார்வையை பார்த்தோன்னா அந்த இயற்கை என்ன செய்யுது அப்படின்னா கருவுறுது. அது கருவுற்ற பின் அங்க இருந்து என்ன செய்யுது, எல்லாம் உருவாகி வருது. பின்னாடி கூட நம்ம படிப்போம், அந்த பிரதானா அதெல்லாம் நம்ம வரும், பின்னாடி சொல்றேன். இப்ப அந்த மாயை தோற்றத்திலிருந்து மாயைட்டு தான் என்ன ஆகுது, உயிர்கள்லாம் உற்பத்தி ஆகுது, பிரபஞ்சங்கள்லாம் அந்த 8 விதமான ஜட சக்திகள்லாம் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே கருவுற்று அதுல இருந்து வெளிவருது அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. 4 படிங்க பிரபு. இதுவும் அதே தானா? ஓகே. குந்தியின் குமரனே, எல்லா உயிரினங்களும் ஜடையில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. அதே தான் சொல்றாரு, நானே விதை கொடுக்கும் தந்தை, சீட் கிவிங் ஃபாதர் அப்படிங்கிறாரு. எப்படி பிறக்குது? இங்க ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், ஒவ்வொரு உயிரினங்களா தோன்றி இறுதியில வந்து 6 உடைய மனிதன் வரையிலும் எல்லா உயிரினங்களும் பகவானுடைய அந்த பார்வையின் மூலமாக அந்த கருவுற்ற ஜட இயற்கையிலிருந்து தோன்றுகின்றது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து ஒரு அரிசி குவியல் இருக்குது. அந்த அரிசி குவியலுக்குள்ள தேல் போய் என்ன செய்யுதுன்னா முட்டையிட்டுதான். முட்டையிட்டோம்னா பார்க்குறவங்களுக்கு வந்து அரிசியிலேருந்து அந்த தேல் குஞ்சு வருதா, தேல் முட்டையிலேருந்து அந்த தேல் குஞ்சு வருதா அப்படிங்கிறது வந்து ஒரு கன்ஃபியூஷன்.
ஆனா உண்மையா எது அப்படின்னா தேளோடைய முட்டை இடுறதுல இருந்து தான் அது வருது. பார்க்கறதுக்கு அரிசியில இருந்து வருது தேள் குஞ்செல்லாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரிதான் இந்த ஜட இயற்கையில இருந்து எல்லா உயிரினங்களும் தோன்ற பார்த்தா ஜட இயற்கை தான் அதுக்கு காரணமா அப்படின்னு பார்த்தா நோ. அது யார் காரணம்? பகவான். அவர் வந்து இங்க விதையை அளிக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் இங்க கருவுற்று ஒவ்வொரு உயிர்வாழிகளும் உற்பத்தி ஆகின்றன, வெளிவருகின்றன, தோன்றுகின்றன அப்படின்னு வந்து நம்ம வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. பயப்படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணன். सत्वं रजस्तमैति गुणाः प्रकृति संभवः निबध्नन्ति महाबाहो देहे देहि नमव्ययम्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஜட இயற்கை 3 குணங்களால் ஆனது. என்ன 3 குணம்? சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த ஜட இயற்கை எங்க இருக்கு? இந்த பௌதிக உலகத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த 3 குணங்களும் இங்க மட்டும்தான் இருக்குது. அதனாலதான் அந்த 3 குணங்களோட நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போக முடியாதுங்கிறாங்க. எப்ப சுத்த சத்துவம் வருதோ அப்பதான் அந்த உலகத்துக்கு போகிற தகுதி நமக்கு வந்து கிடைக்கும். அது வரையிலும் இங்கதான் இருப்போம். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். இப்போ வந்து ஒரு தாயோட கருவறையில ஒரு குழந்தை ஜனிச்சிருக்கு. அந்த குழந்தை என்ன செய்யுது? அதோடைய அங்கங்கள்லாம் வளர்ந்து அதோட 7வது மாசத்துல என்ன வரும் தெரியும்னா, அதுக்கு வந்து போன ஜென்மத்து வாசனை, அதாவது எல்லா ஞாபகமும் வந்துருமா. போன பிறவியில என்னவா இருந்தோம், மறுபடியும் எதுக்காக இப்போ ஒரு தாயின் வயிற்றுல நம்ம கருத்தரிச்சு வர்றோம், வெளியில குழந்தை ஒரு உயிரா தோன்றுகிறோம் அப்படின்றலாம் அதுக்கு வந்து தெரியுமா. அதோட கூட இன்னும் என்ன தெரியும்னா, பகவானை பற்றிய விஷயங்களும் தெரியுமா. அந்த 7வது மாசத்துல அந்த குழந்தை வந்து பகவான்கிட்ட வேண்டுமா, வேண்டவே வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே வேண்டாம், என்னை நீங்க சீக்கிரம் கூட்டிக்கோ உன்னோட இடத்துக்கு, நான் தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுமா. ஆனா அதே 9வது மாசம் முடிஞ்சு அந்த 10வது மாசம் நெருங்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த குழந்தை வந்து தலை குப்புற திரும்பும். அந்த குழந்தை வந்து நேரா பறக்க முடியாது, கால் வராது முன்னாடி, தலை தான் முன்னாடி வரும். அந்த தலை குப்புற அந்த குழந்தை பிறழும் போது பூமியில வந்து அது ஜனிக்கும் பொழுது அதை சட்டம் அப்படின்னு ஒரு வந்து வாயு வந்து தாக்கிடும். அந்த வாயு தாக்கும் உடனேயே இது வந்து முக்குணங்கள் வந்து உடனே அதை கப்புன்னு பிடிச்சிக்கும் அந்த குழந்தைய. உடனே என்ன செய்யும்? மறந்துடும், சகலத்தையும் மறந்துடும். அந்த கருவுல இருக்கும் பொழுது போன ஜென்ம ஞாபகம், பகவானை பற்றிய ஞாபகம் எல்லாம் இருந்தது இல்லையா, அத்தனையும் வந்து அதுக்கு வந்து ஞாபகம் மறந்துடுமா. ஏன்னா தாயோட கருவறைக்குள்ள அது படாத துன்பங்களை படும். அந்த தாய் வந்து உள்ள வந்து ரத்தமும் மலமும் மூத்திரமும் இருக்கக்கூடிய அந்த கருவறையில அதுக்கு வந்து மூச்சு திணறுமா. எப்படின்னா அந்த புழுக்கள்லாம் வந்து அதை வந்து கடிக்குமா. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து இந்த பிறவியே வேண்டாம், ரொம்ப கஷ்டப்படுவான். அது வந்து என்ன செய்ய முடியாது, கால் கையை நீட்ட முடியாது, அது சுருட்டிட்டு தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தை வந்து ரொம்ப துன்பத்தை அனுபவிக்கும் போது அந்த தாய் வந்து காரமாவோ மசாலாவோ சாப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை இன்னும் அதிக துன்பத்தை அனுபவிக்கும். அதனாலதான் அந்த குழந்தை வயித்துல இருக்கும்போது சாத்வீகமான உணவை சாப்பிடுங்க அப்படின்னு தாயிட்டெல்லாம் சொல்றது. அந்த மாதிரி பலவித இன்னல்களுக்கு ஆளாகி அந்த குழந்தை பிறவியே வேண்டாம்னு நினைச்சது பிறந்த உடனே அத்தனையும் மறந்துட்டு இந்த பௌதிக உலகத்துல மாட்டிக்குது. அதுதான் வந்து என்ன செய்யற, இந்த 3 குணங்களும் கட்டுப்படுத்தப்படுகின்றான். சட அப்படிங்கிறது அதுதான் சடகோபன் அப்படின்னு. இப்போ கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சடாரி வைக்கிறாங்கல்ல, பகவானுடைய அந்த திருப்பாதத்தை நம்ம தலையில வைக்கும் பொழுது அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அது செய்யறாங்க. இதுல வந்து இன்னும் பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இந்த 3 பெண்கள் தெரிகிறாங்க இல்லையா, அவங்க அந்த 3 பேரும் தான் வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு. அந்த 3 பெண்களும் என்ன செய்யறாங்க, குணங்களும் நம்மளை வந்து கண்ணுக்கு தெரியாத கயிறுகளால பின்னப்பட்டிருக்கோம். நம்ம எல்லாம் அதுல வந்து எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, இப்ப நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க பொம்மலாட்ட காட்சி. நூல்ல கயிறுல கட்டி பொம்மையை வந்து ஆட்டுவாங்க, பொம்மலாட்டக்காரன் ஆட்டுவான் பப்பர். அந்த மாதிரிதான் நம்மளை வந்து இந்த இது என்ன செய்யுது, குணங்கள் வந்து நம்மளை வந்து கண்ணுக்கு தெரியாத கயிறுகளால ஆட்டி வைக்குது. எந்த குணத்துல நம்ம அதிகமா நம்மள்ட்ட இருக்குதோ அந்த குணத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆடிட்டு இருக்கோம். அந்த உலகத்துல நாடக மேடை இந்த உலகம், நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நடிச்சுட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து இங்க காட்டப்பட்டிருக்கு. ஆனா இந்த 3 குணங்களுக்கும் மேல் அதிகாரியா யார் இருக்காருன்னா பகவான் கிருஷ்ணர். அவரு நினைச்சாருன்னா இந்த குணங்களை கட்டுப்படுத்தி நம்மளை இதுல இருந்து விடுவிக்க முடியும். ஆனா அவரு விடுவிக்கணும்னா நாம என்ன செய்யணும், அவர்கிட்ட வந்து சரணடையணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பதான் அவர் வந்து அதுகிட்ட இருந்து நம்மளை விடுதலை பண்ணுவாரு. 6 படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी।
ஹரே கிருஷ்ணா. तत्र सत्त्वं निर्मलत्वात् ब्रह शगमा नामयं सुगसङ्केतन पत्नादि ज्ञान संकेतन सानः. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபு. பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றது. 3 குணங்கள்ல இருக்கிறதுலே உயர்ந்த குணம் எதுன்னா சத்துவகுணம். அது ஏன் உயர்ந்தது அப்படின்னா, பாவம் நாம செஞ்ச பாவத்துல நம்ம வந்து பாவம் செய்யாம இருக்கவும் உதவி புரியும், பாவத்துல இருந்து நம்மளை விடுவிக்கும். ஆனாலும் இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். முக்காவாசி இந்த குணத்துல இருக்கிறவங்க யாருன்னா பிராமின் தான் இருப்பாங்க. அவங்கதான் என்ன செய்யறாங்க, இங்க பாத்தீங்கன்னா இறைவனை பத்தி வணங்கிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள், பகவானை பத்தி கீர்த்தனம் பாடுறவங்க, வேதங்களை படிக்கக்கூடிய பிராமணர்கள், இறைவனை எப்போதும் நெஞ்சிலே நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த மாதிரி குணங்களை கொண்டவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, சத்துவ குணத்துல இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா ஞானம் இருக்கு. என்ன ஞானம் இருக்கு? வேத ஞானம் இருக்கு, பகவானை பற்றிய ஞானம் இருக்கு. அந்த ஞானம் இருக்கிறதுனால அது என்ன செய்யறாங்கன்னா ஒரு இன்பம் இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகின்றனர். அவங்களுக்கு என்ன செய்யுது, அதனால ஒரு இன்பம் கிடைக்குது. நான் வந்து மற்றவர்களோட வேத ஞானத்தை படிச்சவனா இருக்கிறேன், பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சவனா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்க மனசுல தோன்றிச்சுன்னா அந்த குணமே, அந்த இன்பமே அவங்களை என்ன செய்யுதுன்னா சத்துவ குணத்துல வந்து கட்டுண்டவர்களா ஆக்கிடுது. அதுலதான் அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 7 பிரபு. हरे कृष्ण माता जी. रजो रागात्मकं विद्धि कृष्णा संगय संगसमुद्भवं तत्निपानाति कौन्तेय कर्म संगेन देहित्वं. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபு. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. ரஜோகுணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. எல்லையற்ற ஆவல், பேராசை. ஆசைங்கிறது வேற, பேராசைங்கிறது வேற. அந்த மாதிரி லஸ்ட் கிரீடுன்னு படிப்படியா போகுது. அந்த மாதிரி அவங்க எல்லையற்ற பேராசையோட அவங்களுக்கு வந்து தோன்றுது. இதனால் ஒருவன் ஜட பலநோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அவனுக்கு வந்து பணம் சேர்த்தா அந்த பணம் பத்தாது, இன்னும் அதிகம் வேணும், அதிகம் வேணும். வீடு இருந்தா ஒரு வீடு இருந்தா பத்தாது, இன்னும் பெரிய மாளிகை வேணும். அப்படி ஒன் பண்ணா அவன் வந்து ஆசை மேல ஆசையா வந்து அடிக்கிட்டே போவான். ஒரு ஸ்கூல்லேயே பசங்க பார்த்தீங்கன்னா படிக்கிற அளவுல அவங்கவுங்க கெப்பாசிட்டியை தெரிஞ்சு படிச்சா போதும். ஆனா அவன் அடுத்தவன் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான், நாமளும் வாங்கணும் அப்படின்னு அதிகமா வந்து கடினமா உழைப்பாங்க. அது எல்லாமே வந்து என்னன்னா ரஜோகுணம் தான். இப்ப இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து பொற்காசுகளை வந்து கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துக்கிற அந்த அளவுக்கு அந்த பொருள் மேல வந்து அவருக்கு மோகம். இங்க வந்து பெண்கள், அந்த பெண்கள் மேல மோகம் கொண்டவங்க. நமக்கு ராமாயணமும் மகாபாரதமும் இதுக்கு வந்து நல்ல உணர்த்துது. பெண்ணாசையால ராமாயணமும், மண்ணாசையால மகாபாரதமும் தோன்றுச்சுன்னு நமக்கு தெரியும். அது எல்லாமே என்ன, ரஜோகுணம். இந்த உயிர் கொலை அது எல்லாமே வந்து ரஜோகுணம். ஆனா இது வந்து எப்படி, பகவானை பற்றிய கீர்த்தனங்கள் வந்து சத்துவகுணத்துல வந்துடும். அதுதான் சொல்றாங்க. என்ன, பலனை எதிர்பார்த்து ஒரு செயல்ல அவங்க கட்டுண்டவரா. அதை வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பலனை அனுபவிக்கணும்னு யார் ஒருத்தவங்க ஃப்ரூட்டி ஆக்ஷன்ல இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் என்ன வராங்க, மெட்டீரியல் இந்த இதுல மாட்டிக்கிறாங்க. ரஜோகுணத்தினால அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 8 படிங்க. हरे कृष्ण माता जी. तमस्त्वज्ञानहं ज्ञाजं विद्धि मोहनं सर्वते हिदिनां प्रमादालस्यनिद्रा विस्तन् निबध्नाति भारत. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபு. பரதனின் மைந்தனே, தமோகுணம், இக்னரன்ஸ், அது என்ன செய்யுது, அறியாமை அப்படிங்கிற அந்த இது வந்து எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. அந்த அறியாமை குணத்துல இருக்கிறவன் என்ன செய்யறான், மயக்கம், எப்பொழுதும் அவனுக்கு ஒரு மயக்கம் வருது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். யார் ஒருத்தவங்க வந்து எப்ப பார்த்தாலும் பித்தம், ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனம், அந்த மாதிரி வேலையிலலாம் ஈடுபடுவாங்க. அடுத்து சோம்பல், சோம்பேறியா இருப்பாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி குணங்கள் உடையவங்க யாரு அப்படின்னு பார்த்தா
தமோ குணம், அவங்க வந்து தமோ குணத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு தெரியும். இங்க பாருங்க, ஒரு பெண் வந்து படுத்து தூங்கிட்டே இருக்காங்க, செக்ஸியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மிருகத்தை வதை பண்றது, இன்டாக்சிகேஷன், இது சாரி, இது என்னது, ஆமா, இன்டாக்சிகேஷன், இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து எதுல வருது? ஆஹ் தமோ குணத்தை சேர்ந்தது அப்படின்னு வந்து பகவான் இங்க வந்து சொல்றாங்க. 9 படிக்க பிரபு. हरे कृष्ण माता जी। हरे सत्वं सुगे संजयति रजः कर्माणि भारत ज्ञानमावृत्य तमः प्रमादे संजयत्युत। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணம் என்ன செய்யுது? மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்னு சொல்றது வந்து கண்டிஷன்ஸ் ஒன் டு ஹாப்பினஸ். அவன் வந்து இன்பத்திலே வந்து அழுத்துது. அதாவது அவன் என்ன செய்யறான்? அவனுக்கு வந்து இப்போ ஒரு அறிஞன், விஞ்ஞானியா இருக்கலாம், ஒரு ஓவியனா இருக்கலாம், ஏதோ ஒரு கலையில வித்தகனா இருக்கலாம். அதுல வந்து அவன் வந்து சிறந்தவனா இருக்கிறதுனால, ஒரு அழகா இருக்கிறவங்க, ஒரு பணக்காரவங்களா, ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொருத்தவங்க சிறப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வருது? அங்க வந்து ஒரு ப்ரௌடு, கர்வம் வருது. அந்த கர்வம் மற்றவங்களை விட நாம இதுல சிறப்பா இருக்கிறோம் அப்படின்னு ஒண்ணு கர்வம். இன்னொன்னு வந்து இன்பம். அதுல வந்து தான் வந்து சிறந்தவங்களா இருக்கிறத அடையக்கூடிய அந்த இன்பம். அந்த இன்பத்திலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களிலும் அது என்ன செய்யுது? பேஷன் கண்டிஷன்ஸ் ஒன் டு ஃப்ரூட்டி ஆக்ஷன். இது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த செயல்கள்லையும் ரஜோகுணமும், தமோ குணம் பைத்தியக்காரத்தனம் அது என்ன சொல்லுது? அண்ட் ignorance covering one's knowledge binds one to madness. அது என்னது? பைத்தியக்காரத்தனமான செயல்கள்ல அவங்க வந்து ஈடுபடுத்துறாங்க. இந்த மாதிரி சத்துவம் இன்பத்திற்கும், ரஜோகுணம் பலநோக்கு செயல்களுக்கும், தமோ குணம் வந்து பைத்தியக்காரத்தனத்துக்கும் ஒருவனை கட்டுண்டவனாக ஆக்குகின்றது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. 10 படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரே रजस तमश्चापि यूय सत्वं भवति भारत। रजः सत्वं तमश्चैव तमः सत्वं रजस्तथा। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப இந்த குணங்களுக்கு இடையில போட்டி. 3 குணங்கள் இருக்கு. ஒன்றை ஒன்று வெல்லணும். இப்ப நம்மளே வந்து என்ன செய்வோம்? நமக்கு படிக்கிற பசங்க வந்து அந்த பையனை விட நான் வந்து அதிக மார்க் வாங்கணும். ஒரு அத்லெட்டிக்ல இருக்கிறவன் என்ன செய்வான்? அவனை விட நாம வந்து ஓடி வின் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தரும் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய செயல்பாடுகள்ல மற்றவங்களோட போட்டி போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த குணங்களும் ஒன்னோட ஒண்ணு இங்க போட்டி போடுது. எப்படி? சத்துவ குணம் சில நேரங்கள்ல சத்துவகுணத்தை தோற்கடித்து சில நேரங்கள் ரஜோகுணம் உயர்ந்ததாகின்றது. வேறு சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்குது. இன்னும் சில சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்குது. இப்படி அந்த குணங்களுக்கு இடையிலேயே உயர்நிலையான போட்டி இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து எந்தெந்த நேரங்கள்ல நமக்கு எந்தெந்த குணங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நம்ம காலையில அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த 4:30ல இருந்து ஒரு 8 மணி வரையிலும் கிட்டத்தட்ட நாம வந்து எந்த குணத்துல இருப்போம்னா சத்துவகுணத்துல இருப்போம். இரவு முழுக்க தூங்கிட்டு பகவான், அதாவது தூக்கத்திலேயே நம்ம வந்து இறைவனோட உறவு கொள்றோம். பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் இப்ப நம்ம இருக்கிறோம். அந்த நிலை முடிச்சு நம்ம காலையில எழுந்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷா வந்து எழுந்திரிப்போம். அந்த ஃப்ரெஷ்ஷா எழுந்திரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு வந்து ஒரு 8 மணி வரையிலும் கிட்டத்தட்ட வந்து நம்ம சத்துவ குணத்துல இருப்போம். அதனாலதான் அந்த நேரத்துல வந்து பகவானை பற்றிய விஷயங்கள்ல ஈடுபட சொல்றாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். அந்த சத்துவ குணத்துல செய்யற விஷயம் வந்து அவ்வளவு சிறப்பானதுன்னு. அதே வந்து 8 மணியை தாண்டணும்னா நமக்கு எப்படி வந்துட்டோம்? ரஜோகுணம் வந்து பிடிச்சிக்கும். ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், பரபரன்னு நம்ம வேலை செய்வோம், சமைப்போம், அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுவோம், எடுத்து வச்சு எல்லாரையும் கிளப்பி விடுவோம். அந்த மாதிரி அந்த ரஜோகுணம் வந்து என்னது? நம்மள ஒரு சுறுசுறுப்பான அந்த நிலைக்கு பரபரப்பு வந்துடும். அது எத்தனை மணி வரலும் இருக்கும்? சாயந்தரம் வரலும் இருக்கும் அந்த ரஜோகுணம் நமக்கு. அந்த சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? உடல் சோர்வடைய ஆரம்பிச்சிடும். பகல் முழுக்க உழைச்சதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்? உடல் வந்து சோர்வு தட்டும். சோர்வு தட்ட ஆரம்பிச்சோம்னா நம்மகிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்கா தமோ குணம் வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்கள்ல ஒவ்வொரு குணங்கள் வந்து தூக்கலா இருக்குது. அதுதான் வந்து இங்க குணங்களுக்கு இடையே உள்ள போட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து நம்மளுடைய மனசு எப்படிப்பட்டதா இருக்கு? நாம எல்லாருமே சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம்.
ஆனா நம்மளை இருக்க விடாது. இங்க உலகத்துல பௌதிக உலகம் என்ன செய்யுது? நம்மளுடைய புலன்கள் வழியா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம காதுகள் வழியா கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளை வந்து என்ன செய்யும்னா இந்த குணங்கள்ல வந்து பிடிச்சி இழுக்கும். எப்படி இழுக்கும்? இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 பேரும் இருக்கிறாங்க இல்லையா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணங்கள். ரஜோகுணம், தமோகுணம் அண்டு சத்துவகுணம். அந்த 3 குணங்களும் என்ன செய்யுதுன்னா நம்மள மனசை பிடிச்சி பிடிச்சி இழுக்குது. எங்க இழுக்குது? என் குணத்துக்கு வா, உன் குணத்துக்கு வான்னு அந்தந்த குணத்துக்கு நம்ம மனசை வந்து இழுக்குது. அப்ப நம்ம மனசை நாம எப்படி கண்ட்ரோல் பண்றது? நம்ம அறிவை கொண்டுதான் நம்ம அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணலைன்னா எந்த குணத்துல நம்ம வீக்கா இருக்கிறோமோ அந்த குணத்துல நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 11 பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரேஷ். सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तथा विद्यात् वृत्तं सत्वमिद। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப வந்து நவத்வாரம் பகவான் என்ன நமக்கு சொல்லியிருக்கிறாங்க? 9 ஓட்டைகள் கொண்ட ஒரு நகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவத்வாரங்களை கொண்ட நகரம் எது அப்படின்னா நம்முடைய உடல். என்னென்ன அந்த நவத்வாரம்? உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்வாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவர் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொள்கின்றான். சத்துவகுணத்துல நம்ம இருக்கும் பொழுது அந்த வாசல்லாம் எப்படி இருக்குன்னா பிரகாசம் அடையுது அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. சத்துவகுணத்துல இருக்கும் பொழுது நம்ம சரியானதை கேட்போம், சரியானதை பார்ப்போம், சரியானதை சுவைப்போம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம வந்து எது ஆன்மீகமான நம்மளுடைய இயல்பு எது? ஆத்மாவோட இயல்பு வந்து ஆன்மீகமானது. அந்த ஆன்மீகமான நிலையில நாம எதை பார்க்கணும்? பகவானை தான், திருவுருவங்களை தான் நம்ம பார்க்கணும். அவருடைய லீலைகளை நம்ம காதால கேட்கணும். அவருடைய பிரசாதங்களை நம்ம வந்து சுவைக்கணும். அவருடைய மலர்களை, துளசியை நம்ம மூக்கால வாசனை நுகரணும். இப்படி நம்மளுடைய அந்த சத்துவகுணத்துல இருக்கும் பொழுது எதெல்லாம் பார்க்கணுமோ அதை கரெக்டா நம்ம வந்து செய்வோம். அந்த நேரத்துல அந்த அறிகுறிகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அந்த சந்தோஷத்தோட அறிகுறி அந்த 9 வாயில்களையும் பிரகாசிக்கும் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. 12 பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரேஷ். लोभः प्रवृत्तिरारम्भः कर्माणामशमः स्पृहा रजस्योतानि जायन्ते विवृते परदर्शप। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா பிரபு. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஒரு மனிதன்கிட்ட வந்து ரஜோகுணம் அப்ப வந்து தூக்கலா இருக்கு. அந்த நேரத்துல அவன் என்ன செய்வான்? பற்று, பெரும் பற்று, ஆசை மட்டும் இருக்காது, அதிகப்படியான காமம், அந்த வெறி, அதை வந்து அடைஞ்சே தீரணும். ஏதோ ஒண்ணு நினைச்சான்னா அதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவன் உயர்ந்து போறான். கட்டுப்படுத்த இயலாத ஆசைங்கிறது அதுதான். அடுத்தது ஏக்கம், அதை எப்படியாவது அடையணுமே, அதுக்கு என்ன செய்யலாம், அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம். அடுத்தது கடின உழைப்பு, அதை அடையறதுக்கு என்ன செய்வான்? கடினமா உழைப்பான். இப்போ வந்து ஒரு நாள்ல 8 மணி நேரம் உழைக்கணும்னா அவன் வந்து 10 மணி நேரம் உழைப்பான், 12 மணி நேரம் உழைப்பான். கடினமான உழைப்பு. அந்த மாதிரி இந்த நிலைகள்லாம் எப்போ தோன்றுது அப்படின்னா அவங்ககிட்ட வந்து ரஜோகுணம் இருக்கும் பொழுது, ரஜோகுணத்தோட ஏற்றம் அதிகமா இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி நிலையில இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றார். 13 பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண. अभ्रगाशो अभ्रवृतिश्च प्रमादो मोह ये च तमस्येतानि जायन्ते विवृत्ते गुरुनंदन। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப அதே வந்து பகவான் என்ன சொல்றாரு? குருவின் மைந்தனே, குரு வம்சத்துல வந்ததுனால குருவின் மைந்தனே அப்படிங்கிறாரு.
தமோ குணத்தின் முயற்சி இருக்கும் பொழுது, இப்போ ஒரு மனிதன்ட்ட வந்து தமோ குணம் தூக்கலா இருக்குது, அதுல அந்த நிலையில அவன் இருக்கிறான்னா அவன் என்ன செய்வான்? பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவையெல்லாம் அவன்கிட்ட தோன்றுகின்றது. அவன் என்ன பண்ணுவான்? தூங்கிக்கிட்டே இருப்பான், சோம்பேறியா இருப்பான். இருள்னா என்ன? அறியாமையில தான் இருப்பான். அந்த மாதிரி நிலைகள்ல அவன் வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லுறாங்க. இப்ப இந்த மனிதன் வந்து இங்க படம் காட்டியிருக்கிறாங்க. ஒரு மனிதன் பார்க்கறதுக்கு அவனுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா, அவனுடைய உடல் வந்து நல்ல வந்து ஒரு வாலிபமான தோற்றம், நல்ல வந்து கட்டுமஸ்தான உடல்ல இருக்கான். அவன் என்ன செய்யறான்? நல்ல உழைக்கக்கூடிய அந்த உடலை அவன் என்ன பண்றான்? அடிக்ட் ஆயிருக்கான். எதுக்கு? போதைக்கு அடிக்ட் ஆகி அவன் என்ன பண்றான்? அங்க வந்து ஒரு வேலையும் செய்யாம அங்க உட்கார்ந்துகிட்டு தன்னுடைய வந்து வாழ்க்கையை வந்து வீணாக்கிட்டு இருக்கான். எதனால? அவன்கிட்ட அந்த தமோ குணம் இருக்குது. தமோ குணம் அவன்கிட்ட தூக்கலா இருக்குது. இதுக்கு வந்து எப்படி ஒரு உதாரணம் சொல்லணும்னா, யுதிஷ்டிர மகாராஜா ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கிட்ட வந்து ஒரு இது வருது, தீர்ப்புக்கு வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு என்னன்னா, ஒரு ஒரு ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய நிலத்தை இன்னொருத்தருக்கு எதிர் பார்ட்டிக்கு வந்து விற்கிறாரு. வாதி பிரதிவாதின்னு வச்சுக்குவோம். ஒரு வாதி வந்து என்ன பண்றாரு? ஒரு பிரதிவாதிக்கு தன்னோட நிலத்தை வித்துடுறாரு. வித்ததுல வந்து என்ன பண்றாரு? அந்த அந்த நிலத்தை வந்து அவர் தோண்டும் பொழுது பார்த்தா அந்த புதையல் கிடைக்குது அந்த நிலத்துல. உடனே அந்த பிரதிவாதி என்ன செய்யறாரு? ரொம்ப நேர்மை, அந்த நேர்மையோட வந்து என்ன செய்யறாரு? அந்த யாருக்கிட்ட அந்த நிலத்தை வாங்கினாரோ அவர்கிட்ட போய் இதை கொடுக்குறாரு. இது வந்து உங்க நிலத்துல இருந்தது, உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்கின நிலத்துல கிடைச்சது, அதனால இது உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா வித்தவர் என்ன சொல்றாரு? நான் விக்கிற வரையிலும் எனக்கு சொந்தமா இருக்கலாம், நான் வித்துட்டேன், அதனால அது வந்து இனிமே உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே வச்சுங்க அப்படிங்கிறாரு. இப்படி வந்து இங்க அந்த வழக்கு வந்து இல்ல இல்ல 2 பேரும் போட்டி. நீங்க தான் எடுத்துக்கணும், நீங்க தான் எடுத்துக்கணும்னு போட்டி. இந்த காலத்துல யாராவது செய்வாங்களா அந்த மாதிரி? அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு. தர்மபுத்தருடைய அரண்மனைக்கு அந்த வழக்கு வந்தோடனே ராஜா வந்து ரொம்ப குழம்பி போறாரு. யார் பக்கம் தீர்ப்பு சொல்றதுன்னே அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அதனால அப்ப வந்து விதுரர் தான் மந்திரியா இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு. கேட்டோன்னே வழக்கு ஒரு 6 மாசம் தள்ளி போடுங்க ராஜா அப்படிங்கிறாரு. சரின்னு என்ன சொல்றாரு? தர்மபுத்திர வந்து நீங்க 2 பேரும் போயிட்டு 6 மாசம் கழிச்சு வாங்க, நான் தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு அனுப்பி விட்டுறாரு. 6 மாசத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, களி வந்துருது. களி புருஷனோட ஆட்சி காலம் வந்துருது. களி வந்தோடனே அவங்களுடைய புத்தி எல்லாம் என்ன ஆகுதுன்னா மாறிடுது. மாறி போய் திரும்ப வராங்க. 6 மாசம் கழிச்சு வர சொன்னாங்க இல்லையா? வந்தோடனே அந்த நிலம் வாங்கினவர் என்ன சொல்றாரு? நான் வாங்கிட்டேன், இதுல இருக்க புதையல் வந்து எனக்கு தான் சொந்தம், நான் தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. வித்தவர் சொல்றாரு, என்னோட நிலத்துல தான் அது இருந்தது, அது எனக்கு தான் சொந்தம்னு சொல்றாரு. தர்மருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். என்ன 6 மாசத்துக்குள்ள 2 பேர் மனசு இப்படி மாறி போயிட்டே அப்படின்னுட்டு விதுரரை கேட்கிறாரு. அதுதான் வந்து கலிகாலம் அப்படின்னு வந்து விதுரர் சொல்றாரு. அப்படி ஒரு நல்ல ஒரு சத்துவ குணத்துல இருந்த இரு மக்கள் வந்து என்ன செய்யறாங்க? டபால்னு வந்து பிரட்டி ரஜகுணத்துக்கும் தமோ குணத்துக்கும் போறாங்க. எதுனால? கலியுகத்தோட அந்த காலம். இந்த பௌதீக உலகத்துல நாம இருக்கிற வரையிலும் நம்மளை வந்து இந்த கலிபுருஷனோட இதுல வந்து நம்ம வந்து என்ன செய்வோம்? சிக்குவோம். அப்புறம் இந்த 3 குணங்கள்ல நம்ம சிக்கிக்குவோம். இதனால நம்ம தூய்மையான அந்த உள்ளம் வந்து என்ன செய்யும்னா கெட்டு போய் நம்ம இந்த உலகத்துல வந்து தப்பு தவறுமா பல விஷயங்களை செஞ்சு மேல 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 என்னத்தை சேர்த்துக்குவோம்? பாவங்களை சேர்த்துக்குவோம். பாவங்களை சேர்க்க சேர்க்க அந்த பாவம் கரையாம நமக்கு வந்து இந்த உலகத்தை விட்டு விடுதலை அடையாம இன்னும் கீழான உலகங்கள், பாதாள உலகங்களுக்கு கூட போறதுக்கான வாய்ப்பு தான் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 14.14 படிங்க ப்ரோ. हरे कृष्ण माता जी। ரைட். यथा यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं यादि देहभृत तदोत्मविदां लोग नमलात् प्रतिपद्यते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அப்ப வந்து என்ன சொல்றாங்க? இந்த குணங்கள்ல எந்தெந்த குணங்கள்ல நம்ம உயிரை விடுறோமோ அந்தந்த குணங்கள்ல இருக்கக்கூடிய அதுக்கு தகுந்த உலகத்துக்கு தான் நம்ம போகும் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு உதாரணமாவும் இங்க கதையும் சொல்லியிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நாரதர் நாரதர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த இடத்துல இங்க இருக்கிறவங்க இல்லையா, ஒரு 10,000 பேர் இருக்காங்க இதுல. அந்த 10,000 பேருக்கும் உபதேசம் பண்றாரு. அந்த 10,000 பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தட்ச பிரஜாபதி.
நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த சதியுடைய தந்தை, இந்த தட்ச பிரஜாபதியோட மக்கள். அவங்க வந்து என்ன செய்யறாரு, அவர் வந்து அப்ப உலகம் தோன்றின காலத்துல உயிர்வாழிகள் ரொம்ப கம்மியா இருக்காங்க உலகத்துல. அப்ப வந்து என்ன செய்யறாரு, பிரம்மா வந்து ஒவ்வொருவரையா படைச்சு நீங்க எல்லாம் உயிர்களை உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தட்சனால தோற்றுவித்த அந்த 10,000 பேரையும் அவர் என்ன செய்யறாரு, நீங்க எல்லாம் போய் திருமணம் பண்ணிக்கிட்டு இன்னும் வந்து நிறைய உலகங்கள்ல உயிர்வாழிகளை உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. திருமணம் பண்ணிக்க சொல்லி அனுப்புறாரு. அவங்க எல்லாரும் இங்க வர்றாங்க. வர்றவங்கள இந்த நாரதர் பிடிச்சி வச்சு இங்க உட்கார வச்சு என்ன பண்றாரு, திருமணம் எல்லாம் பண்ணிடாதீங்க, பண்ணினீங்கன்னா நீங்க வந்து பந்தத்துல மாட்டிக்குவீங்க, இந்த சம்சார சாகரத்துல மாட்டிக்கிட்டு உங்களுக்கு விடுதலையே கிடைக்காது. நீங்கெல்லாம் வந்து பகவானை பத்தி ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு பக்தி தொண்டு பண்ணி இறைவனை வந்து சென்றடையுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அதுதான் இங்க சொல்றாங்க. அந்த நிலையில அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு எல்லாரும் எங்க போயிடுறாங்க, மேலுலகம் வைகுண்ட லோகத்துக்கு போயிடுறாங்க. ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அந்த பித்ருலோகம், ஜனலோகம், தபலோகம், அப்படி வைகுண்ட லோகம், இப்படி அந்த மாதிரி உலகங்களுக்கு அவங்க எல்லாம் போயிடுறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த தட்சன் என்ன செய்யறான், கோபம் வருது. சரி, இது கோபம் வந்தாலும் அவன் என்ன செய்யறான், சரி தெரியாம பண்ணிட்டார் போ அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 10,000 பேரை அவன் என்ன பண்றான், அவன் உற்பத்தி பண்ணி அந்த 10,000 பேரை மறுபடியும் அனுப்புறான். நீங்கள்லாம் போங்க, போய் அந்த மாதிரி உயிர்வாழிகளை உண்டாக்குங்க அப்படின்னுட்டு. அந்த 10,000 பேரும் மறுபடியும் வரும்பொழுது மறுபடியும் இவர் பிடிச்சி வச்சுட்டு அவங்களுக்கு உபதேசம் பண்ணி மறுபடியும் அவங்களையும் இந்த மாதிரி துறவி ஆக்கிடுறாரு. அதாவது இப்ப முன்னேறு போன வழி பின்னேறு போகும்பாங்க. அந்த தன்னுடைய அண்ணன்கள்லாம் போன வழியிலேயே வந்து பின்னாடி வந்தவங்களும் என்ன செஞ்சிடறாங்க, அதே வழியை அவங்க பின்பற்றி போறாங்க. இதே மாதிரி ஒரு 3 தடவை நடக்குது. நடந்தோடனே தட்சனுக்கு மகா பெரிய கோபம். நான் இந்த உலகத்துல வந்து உற்பத்தி பண்ணணும்ட்டு நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன், நீ இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லி நாரதரை வந்து சாபம் கொடுத்துட்றாரு. நீ ஒரு இடத்துல இருந்தீன்னா சரியா வரமாட்டா, நீ ஒரு இடத்துலயே இருக்க முடியாத அளவுக்கு நீ திரி சஞ்சாரியா மாறிடு, திருலோக சஞ்சாரி, நீ சுத்திக்கிட்டே தான் இருப்ப, உன் கால் இன்னும் ஒரு இடத்துல தெரிக்காது அப்படின்னு சாபம் கொடுத்தானே. நாரதருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு இடத்துல இருந்தா அங்க இருக்க மக்களை மட்டும்தான் நான் விடுவிப்பேன், திரிலோகமும் நான் சஞ்சாரிச்சுட்டு இருந்தான்னா எல்லா உலகங்கள்ல இருக்கக்கூடிய உயிர்வாழிகளை என்னால விடுதலை பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப அதை வந்து சாபத்தையே வரமா எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பி போறாரு அப்படிங்கிற கதை. அப்படின்னா என்ன, இங்க வந்து எல்லாரும் பகவானை கும்பிட்டுட்டு சத்துவகுணத்துல வந்து உயிரை விட்டாங்கன்னா நல்ல மேலுலகங்களுக்கு போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க தெரிஞ்ச விஷயம். 15 படிக்க பிறகு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. रजसि प्रलयं गत्वा कर्म संगीषु जायते तदा प्रलीनमस्तमसि मूढयोनिषु जायते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப ரஜோகுணம், சத்துவகுணத்துல இருக்கவங்க மேலுலகங்க போறாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன ஆகுவாங்க அப்படின்னா பலநோக்கு செயல்கள் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறக்கின்றான். பலநோக்கு செயல்களை யார் செய்யறாங்க, இந்த பூலோகவாசிகள் தான் செய்யறோம். அந்த பூலோகத்திலேயே தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து பிறவி எடுப்பாங்க, ரஜகுணத்துல இருக்கிறவங்க அப்படின்னு பகவான் வந்து சொல்றாங்க. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க இறந்தா எங்க போறாங்க, he takes birth in the animal kingdom. அவன் வந்து எங்க போறான், மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லிட்டாங்க. தமோ குணத்துல போனா நம்ம கீழான பிறவிதான் நமக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு உதாரணமும் கொடுத்துருக்குறாங்க. இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து ஆடை இல்லாம இருக்கிறாங்க நிர்வாணமா, அவங்களுக்கு என்ன அடுத்த பிறவி கிடைக்குது அப்படின்னு பார்த்தா மரமா தான் அவங்க பிறக்கிறாங்க. மரம் எங்கேயாவது ட்ரெஸ் போட்டுக்குதா, அந்த இல்லையா, அதனால மரமா போ, உனக்கு ட்ரெஸ் போடாது, நீ அங்கே போ அப்படின்னு சொல்லி மரமான ஒரு மரத்தை போல ஒரு பிறவி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருது. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்களே சோம்பேறித்தனமா, அந்த மாதிரி தூங்கு மூஞ்சிகள்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு இதுல வந்து பாத்தீங்கன்னா பாண்டா பனிக்கரடியா வந்து அவங்க வந்து பிறவி எடுக்கிறார்கள். அது வந்து எப்போதும் தூங்கிக்கிட்டே இருக்கும் அங்க குளிர் பிரதேசத்துல. அந்த பிறவிதான் அடுத்த பிறவி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது மாமிசம் போன்ற அந்த உணவுகள், ஒரு விலங்கை வெட்டி சாப்பிடும் பொழுது அந்த விலங்கான உடல் தான் அவனுக்கு மறுபிறவி. புலியை போல சிங்கத்தை போல ஒரு உடல் வந்து மறுபிறவி அவனுக்கு கிடைக்குது. அடுத்தது எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லி தவிர்த்திருக்கோமோ அதையெல்லாம் உண்றவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பன்றியோட உருவத்தை எடுக்கிறார்கள். நாம எந்த ஒரு கர்மம் செய்யறோமோ
அதாவது இப்ப வந்து அதாவது இன்னைக்கு நீ என்ன வெட்டுறியா மிருகம் சொல்லுதான். ஒரு ஆடு கோழியை வெட்டி இன்னைக்கு நீ சாப்பிடுறியா, நாளைக்கு ஆடு கோழியா நீ பிறப்ப, உன்னை வெட்டி நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தியரி அது. அந்த மாதிரி எதை நம்ம செய்யறோமோ அதே தான் அடுத்த பிறவி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோ. அப்ப நம்ம கர்மங்கள் எப்படி வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எவ்வளவு நுணுக்கமா இருக்கு பாருங்க. அந்த கர்மங்களோட செயல்பாடுகள் வந்து நமக்கு வந்து மறுபிறவியை வந்து அமைச்சு கொடுக்குது. அப்ப நம்முடைய செயல்கள் வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையானதா இருக்கணும், பார்த்து பார்த்து செயலாற்றணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். 16 பிரபு. हरे कृष्ण माता जी। हरे कर्मणः सुकृतस्यासु है सात्विकं निर्मलं बलं रजस्तु बलं दुःखः ज्ञानं तमसः बलं। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு குணத்துல செயல்படும் பொழுது என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. சத்துவ குணத்துல செயல்படுறதுனால ஒருவன் என்ன செய்யறான், தூய்மை அடைகின்றான். இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போய் ஆலயம் ஆலயம் போய் வழிபட்டு என்ன செய்யறாங்க, தீர்த்த யாத்திரை அதெல்லாம் நீராடி இறைவனை வந்து துதிப்பாடி அதனால வந்து அவன் தூய்மையான நிலையா வந்து அடைகின்றான். ரஜோகுணத்துல என்ன செய்யறான், அவனுடைய செயல் வந்து துக்கத்துலதான் முடியுது. ஏன் அப்படின்னா அவனுடைய ஆசை, அடங்காத ஆசை. அவன் என்ன பண்றான், அந்த மாதிரி சின்ன வீடெல்லாம் பத்தாது, பெரிய பெரிய வீடு வேணும், இல்லாட்டி ஏதோ ஒண்ணுல அவன் விருப்பப்படுறானோ அந்த செயலுக்காக தன்னை வந்து அதிகப்படியா உழைப்பான். உழைச்சு பணத்தை சேகரிச்சு அவங்க செயல்பாடை கொண்டு வந்து வச்சிருவான். எதை அடையணும்னு நினைக்கிறானோ அந்த நிலைக்கு போயிடுவான். ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கு அவனுடைய உடல் வந்து அந்த நேரத்துல ஒத்துழைக்காது. நோயும் பிணியும் முதுமையும் வந்து அவனை வாட்டி வதைக்கும். அதுதான் துக்கத்துல வந்து முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தமோகுணம். தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தரத்தில் முடிகிறது. அதாவது அவங்க செயல் எப்படின்னா வெறும் ஃபூலிஷ்னஸ். இப்ப இங்க ஒரு மாடிப்படி கட்டி இருக்கிறாங்க, அது போய் எங்க முட்டி இருக்கு, இங்க வந்து செவுத்துல போய் முட்டி இருக்கு, வெளியில வர்றதுக்கே வழி இல்லை. அந்த மாதிரிதான் அவன் ஒரு முட்டாளுடைய வேலை செயல் வந்து எப்படி இருக்கும்னா முட்டாள்தனமான செயல்ல தான், அறிவற்ற தரத்தில் தான் முடியும் தமோ குணத்துல இருக்கிறவனுடைய செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 17 பிரபு. हरे कृष्ण माता जी। सत्त्वात् संजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादं मोहौ तमसो भवतो अज्ञानमेव च। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. அந்த குணத்துல இருந்து என்னென்ன கிடைக்குது அப்படின்னா இங்க வந்து ஞானம் கிடைக்குது சத்துவ குணத்துக்கு. ரஜோ குணத்திலிருந்து பேராசை தான் கிடைக்குது. தமோ குணத்திலிருந்து என்ன கிடைக்குது, ஃபூலிஷ்னஸ், மேட்னஸ் அண்ட் இல்யூஷன். அதாவது அறிவின்மை, பித்தம், மயக்கம் இதெல்லாம் தான் விருத்தி ஆகின்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 நிலையும் ஒரு மனிதன்கிட்டயே நம்ம வந்து பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப ஃபூலிஷ்னஸ்ல இருக்கிறவருடைய முகம் எப்படி இருக்கு, மயக்கமும் பித்தமும் நிறைந்த அந்த முகம் வந்து இந்த நிலையில இருக்குது, தூய்மையற்ற நிலையில இருக்குது. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவனுடைய கண்களை பாருங்க, அப்படியே ஏக்கம், அந்த பேராசை, அந்த இது வந்து அவன் கண்களே வந்து காட்டி கொடுக்கும். அதே நிலையில அவனுடைய முகம் தோன்றுது. அதே சத்துவ குணத்துல இருக்கவனுடைய முகம் பாருங்க, ஒரு ஒரு ஞானம் அறிந்தவன் இன்பத்துல இருக்கிறான். அந்த நிலை ஒரே ஆள் தான். ஆனா அவனுடைய வந்து குணங்களை பொறுத்து அவனுடைய முகபாவம் வந்து இந்த இடத்துல மாற்றம் அடைகின்றது அப்படின்னு வந்து இங்க கொடுத்திருக்கிறாங்க. 18 பிரபு. हरे कृष्ण माता जी। ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वात् मध्ये तिष्ठन्ति राजसः जगत्यगुणवत्प्रतिष्ठा अधो गच्छन्ति तामसः। ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து எந்த குணத்துல இருக்கவங்க எந்த உலகங்களுக்கு போவாங்க அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இறந்த பிற்பாடு சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருப்பவர்கள் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். நம்ம வந்து பூலோகம் 7வது உலகமா நம்ம உலகம் இருக்கு. நமக்கு மேல 6 உலகங்கள், மேல் உலகங்கள் இருக்கு. அந்த 6 உலகங்கள் தபோ ஜனலோகம், தபோலோகம், சொர்க்கலோகம்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த லோகங்களுக்கு படிப்படியாக மேல் நோக்கி, அதாவது இப்ப வந்து இந்த ஏரோப்ளைன் எப்படி டேக் ஆஃப் ஆகுது மேல போகும் பொழுது, அது மாதிரி மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர். ரஜோகுணம் வந்து இங்கதான், இந்த பூமியில தான். ஏன்னா
இங்கதான் வந்து நம்ம எல்லா செயல்களும் வந்து என்ன செய்யறோம்னா பலன் நோக்கி எதிர்பார்த்து செய்யறோம். பலன்களை எதிர்பார்த்து தான் நம்முடைய கருமங்களே இருக்கு. இல்லாட்டி நம்ம காரியமே செய்யாம உட்கார்ந்துருக்க பார்ப்போம். அந்த மாதிரி நிலைதான் நம்ம மனசு இருக்குது. அந்த அதனால இங்க வந்து பிறவி எடுக்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் என்ன செய்யறாங்க? நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். அவங்க இன்னும் மோசம் ஒஸ்ட். நமக்கு கீழே இருக்கக்கூடிய அதல விதல சுதல பாதாள அந்த உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். அந்த ஏரோப்ளேன் என்ன செய்யுது? டக்குன்னு வந்து உடஞ்சி கீழே விழுது இல்லையா? அந்த மாதிரி கீழ் உலகங்களுக்கு இப்ப கூட ஒரு ஏர் கிராஷ் ஆச்சு இல்லையா? நமக்கெல்லாம் தெரிஞ்சது எவ்வளவு பேர் வந்து உயிர் போயிடுச்சு. அந்த மாதிரி அந்த ஏர் கிராஷ் மாதிரி தான் ஆகும். யாரு? தமோ குணத்துல இருக்கவங்களுடைய பிறவி, அடுத்த பிறவி வந்து இந்த மாதிரி நிலைக்கு அவங்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு யூனிவர்ஸ், நாம வாழக்கூடிய ஒன் யூனிவர்ஸ். இதை போல பல பல யூனிவர்ஸ் வந்து இந்த பிரபஞ்சங்கள்ல இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குது. நாம தான் இந்த இருண்ட உலகத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இருண்ட உலகம். இங்க பாத்தீங்கன்னா கர்ப்பகோதாயி விஷ்ணு என்ன பண்றாரு? அந்த காரண கடல்ல படுத்திருக்கிறாரு. அவருடைய உந்தி கமலத்துல இருந்து தோன்றின அந்த தாமரை மலர்ல பிரம்மதேவன் இங்க இருக்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறாரு. இங்க துர்கா தேவி இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து மகேஷ் தாமம் தேவி தாமம் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லப்படுது. அந்த நிலையில இது இருக்குது. இது வந்து நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா, அவர் தான் வந்து ஸ்ரீரோகதாயி விஷ்ணு. இப்படி இங்க இருக்கக்கூடிய தோற்றங்கள். இதுல பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம மிடில்ல தான் இங்க இருக்கிறோம். இந்த எர்த் வந்து எங்க இருக்குன்னா இது இந்த பூலோகம் இந்த இடத்துல. இதுக்கு மேல என்ன இருக்குது? பூவரலோகம், சொர்க்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம்னு மேல் நோக்கி 6. கீழே வந்து அதல விதல சுதல தலாதல மகாதல ரசாதல பாதாள அப்படின்னு கீழே ஒரு 7 உலகங்கள். இது எல்லாமே இந்த தாமரை தண்டுக்குள்ள இருக்குது. அடுத்தது இந்த உலகத்தை சுத்தி 7 விதமான லேயர்கள் எப்படி இருக்குது? எர்த்து, வாட்டர், அப்புறம் ஃபயர், ஏர், அப்புறம் ஈத்தர். அதுக்கு மேல என்ன இருக்குது? மைண்டு, நம்மளுடைய மைண்டு அண்டு இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ. இது என்னன்னா அந்த பஞ்சபூதங்களும் அந்த எல்லாமே சேர்ந்து என்ன செய்யுது அப்படின்னா லேயர் வந்து ஒன்னை விட 10 மடங்கு 10 மடங்கு அதிகமா வந்து இந்த லேயர்ஸ் வந்து இந்த உலகத்தை மூடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த உலகம் எப்படி இருக்கு? இருண்ட உலகமா இருக்குது. இப்ப இதெல்லாம் தாண்டி மேல இருக்குது. நமக்கு மேல அங்க போகணும். எங்க போகணும்? இதை தாண்டி மேல போனாதான் அந்த பிரம்மஜோதி இருக்கு. அந்த இடத்துல விரஜா நதி இருக்கு. அந்த விரஜா ரிவரை கடந்தாதான் வைகுண்ட லோகங்கள். அதுக்கு மேல அந்த கோலோக விருந்தாவனம் இதெல்லாம் இருக்குது. நாம இதுக்குள்ள சிக்கிட்டு இருக்க நாம எப்படி நம்ம அந்த உயிர் வழியை அங்க கொண்டு போய் சேர்க்கறது? அதுக்குதான் ஈஸியான ஒரு பைபாஸ் போட்டு கொடுத்துட்டாங்க நமக்கு. இதான் பைபாஸ். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நூல் மாதிரி. அது என்ன அப்படின்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். நாம வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இந்த மந்திரங்களை நம்ம உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன செய்யுது? இதெல்லாம் கடந்து நம்ம இதெல்லாம் கஷ்டப்பட்டு தாண்ட வேண்டாம். இது ஈஸியா நமக்கு ஒரு பைபாஸ் வழியா எங்க போகலாம்? அந்த வைகுண்ட லோகங்களுக்கு நம்மளை கொண்டு போய் அந்த மந்திரமே சேர்த்துடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் ஜபம் பண்றீங்களா? யாராவது பண்ணாம இருக்கீங்களா? பண்றாங்க மாதாஜி. பண்றோம் மாதாஜி. வெரி குட். எல்லாரும் பண்ணுங்க. ஜபத்தோட அருமை வந்து பண்ணதான் நமக்கு வந்து அது தெரிய வரும். எவ்வளவுக்கு அளவு நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணி பகவானை மனசுல நினைச்சு அந்த ஜபம் பண்றோமோ நாம வந்து இந்த பௌதிக உலகத்துல இருந்து ஈஸியா லிபரேட் ஆகலாம். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வைகுண்ட லோகங்கள் வந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்ட கருத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் இந்த மந்திரம் சொல்லையில ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரேன்னு தான் சொல்லணும்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இந்த ப்ரேயர் அவங்க சொல்லும் போது இதுல ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு சொல்றாங்க. அப்படி மாத்தி இல்லையே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா தான் சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மேபி ஏதாவது தவறுதலா வந்து கிருஷ்ணமூர்த்தி பிரபு என்ன சொன்னாருன்னா அவரை தான் கேட்கணும். பிரபு அவரு என்ன? ஹரே கிருஷ்ணா தான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா தான் சொல்லியிருக்காங்க மாதாஜி. அவங்க கண்டினியூஸா சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹரே ராமா வந்த மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கும். அது அப்படியே மாறி மாறி தானே ரொட்டேஷன் ஆகுது. அதுல உங்களுக்கு அந்த மாதிரி காதுல விழுந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஓகே மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. பிரபு 19 படிங்க. हरे कृष्ण। नान्यं गुणेभ्यः कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति मद्भावं सो अधिगच्छति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை. இந்த 3 குணங்களுக்கு தாண்டி நம்ம வேற எந்த செயல்பாடுமே இல்லை. இங்க உலகத்துல எதை செஞ்சோம்னாலும் ஒண்ணு ரஜோ குணத்துல செய்வோம், இல்ல தமோ குணத்துல செய்வோம், இல்ல சத்துவ குணத்துல தான் செய்வோம். நம்மளுடைய வேலைகள்லாம் எப்படி இருக்கும்னா இந்த 3 குணங்கள்ல தான் இருக்குது என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவர் என்பதையும், பகவான் அந்த குணங்கள் படைத்தாரே தவிர இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில அதுக்கு கட்டுப்பாட்டாளரா இருக்கிறார் அப்படிங்கிற இதையும் யார் ஒருத்தவங்க நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும். பகவானுடைய அந்த உன்னதமான இயற்கை ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலை பத்தி நம்ம எப்ப தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா இந்த 3 குணத்துலதான் நம்ம சிக்கிட்டு இருக்கிறோம், அதுலதான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பகவான் இப்படிப்பட்டவர், அதை அப்பாற்பட்டவர், அதை கடந்தவர் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நாம ஸ்பிரிச்சுவாலிட்டியை பத்தி ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. 20 படிங்க பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. गुणानेतानदीद्य त्रिनेहि देह समुद्भवन् भवन् जन्मं युजारतु है कैर्भिमे क्रोतो अमृतमश्नुते। हरे कृष्ण माताजी। அது ஜென்ம மிருத்யு ஜரா துக்கை. அது என்ன சொல்றாங்க, உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலும் உயர்வு பெறும் பொழுது இந்த 3 குணங்களையும் நம்ம கடந்து அதை தாண்டி மேல இருக்க அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்து போகும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு, அதான் ஜென்ம மிருத்யு ஜரா துக்கம், அதுல இருந்து நம்ம லிபரேட் ஆகும், அதுல இருந்து விடுதலை அடைவோம். இவைகளின் துன்பங்களின் என்னும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட இந்த வாழ்க்கை இந்த உடலோட நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே நம்ம என்ன செய்ய முடியும், அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இந்த உலகத்துல இந்த உடலோடையே கூட நாம பகவானை பற்றிய அந்த இன்பம் ஆன்மீக இன்பத்தை நம்ம அமுதம் போன்றது அப்படிங்கிறாங்க. அந்த அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை நம்மளால அனுபவிக்க முடியும். எப்போ இந்த 3 குணங்களையும் கடந்து நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம மாறும் பொழுது அப்படிங்கிறாங்க. ஆனா நமக்கு இந்த கையில விலங்கு மாட்டி வச்சிருக்காங்க பாருங்க, இந்த விலங்கு மாட்டி வச்சிருக்க மாதிரி நமக்கு நம்ம கை கட்டுப்பட்டிருக்கு. எதுல? குணங்கள்ல கட்டுண்டு இருக்கிறோம். அதுக்கு ஆனா கண்ணுக்கு தெரியல நமக்கு, ஆனா நம்ம கட்டுண்டு இருக்கிறோம். நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள அந்த 3 குணங்களும் செயல்பாடு இருக்கும் அப்படிங்கறத நீங்க உணருவீங்க. நான் எல்லாம் உணர்ந்துட்டேன் எந்த குணத்துல நான் அப்பப்ப இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு உணர முடியும். அந்த மாதிரி அவங்கவுங்களும் நீங்க ஒவ்வொருத்தரும் ரியலைஸ் பண்ணும் பொழுது என்ன பண்ண முடியும், நம்ம எந்த குணத்துல இருக்கிறோம், இந்த குணம் தவறானதாச்சே, இதுல இருந்து நம்ம மேல்நிலைக்கு போகணுமே, சத்துவ குணத்தை நம்ம வளர்த்துக்கணுமே, அதுல இருந்து நம்ம சுத்த சத்துவத்துக்கு மாறணுமே அப்படிங்கறதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், படிப்படியா நம்மளை மேல்நிலைக்கு நம்ம கொண்டு போக முடியும். அப்போ கொண்டு போனா மட்டும்தான் இந்த உடல் இருக்கும் பொழுதே நம்ம என்ன செய்ய முடியும், பகவானை பற்றிய அந்த உணர்தல் நமக்கு தெரிய வரும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்கிறாங்க. 21 பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரே अर्जुन उवाच कैर्लिङ्गैस्त्रीन् गुणानेता नदीतो भवति प्रभो किमाचारः कथं सैतां स्त्रीन् गुणा नदी वर्तते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ 1ல இருந்து 20 ஸ்லோகம் வரையிலும் பகவான் குணங்களை பத்தி விவரமா சொல்லிட்டாரு. எந்தெந்த குணம் எப்படி எல்லாம் நம்மளை கட்டுப்படுத்துது, அதனால நாம என்ன நிலை அடைகின்றோம், அதனால அது இறக்கும் பொழுது எந்த குணத்துல இருக்கும்பொழுது எந்த உலகத்துக்கு போகின்றோம்னு நிறைய பகவான் சொல்லிட்டாரு. இப்ப அர்ஜுனன் கேட்கிறார், அவர்கிட்ட தன்னுடைய சந்தேகங்களை கேட்கிறார். இப்ப மாதாஜி ஒரு சந்தேகம் கேட்டாங்கல்ல, அது மாதிரி பகவான்கிட்ட அர்ஜுனனும் இங்க கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு, எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களினின்று உயர்ந்தவன், இந்த 3 குணங்களையும் கடந்தவன் எந்த அறிகுறியால் அறியப்படுகின்றான்? 3 குணங்களை கடந்தவன் அவனை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவனுடைய நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கை குணங்களினின்றும் உயர்வடைகின்றான்? இயற்கை குணத்திலிருந்து அவன் எப்படி உயர்ந்த நிலைக்கு போறான்?
இதெல்லாம் எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து இங்க கேள்வி கேட்கிறார். அது வந்து இந்த 4 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. படிக்கிறீங்களா பிரபு? நான் படிச்சிடவா? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படி. प्रकाशां च प्रवृत्तिं समूहमेव च पाण्डव तत्तेष्टि सम्प्रवृद्धानि निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्येण विशाल्यते गुणा वर्तन्त इत्येव यो तिष्ठति नेङ्कते समतुः कसुः ஸ்வஹ ஸ்வஸ்தஹ துக்கன்னு படிக்கணும், துக்கன்னு படிக்கணும் பிரபு. சம துக்க சுக சமதுக்க ஸ்வஸ்தஹ. சமதோஷ்டாம் மகாம் சனஹ துல்ய பிரியா பிரியோ தீரஸ்துல்யதி நிந்தாத் மசம் ஸ்துதி மனா மனாப மானாக மான योस्तुल्यस्त तुल्ये मित्रारि पक्ष्यो है सर्वारंभ परित्याही गुणादीद स उच्यते. இந்த 4 ஸ்லோகங்களும் என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதான் 22ல இருந்து 25 வரையிலும். பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்தி இருக்கும்போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும். பிரகாசம்னா என்ன குணம்? சத்துவகுணம். பற்றுங்கிறது என்ன குணம்? ரஜோகுணம். மயக்கம்ங்கிறது என்ன? தமோகுணம். இந்த 3 குணங்களும் ஒருத்தன்ட்ட ஆக்கிரமிச்சு இருக்கும் பொழுது, ஐயோ இந்த குணம் நம்மளை வந்து பிடிச்சி வச்சிருக்குதே அப்படின்னு அதை நினைச்சு என்ன செய்யுது? வெறுக்க கூடாது. அப்படி வெறுக்காதவனும், அது மறைந்திருக்கும் போது, அது தோன்றாமல் இருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கமுடையாதவனும், அந்த குணம் நம்மள்ட்ட இல்லையே அப்படின்னு ஏங்கக்கூடாது. இப்ப சத்துவ குணத்துல நம்ம இல்ல, ரஜோகுணத்துல இருக்கிறோம், ஐயோ நம்ம சத்துவ குணம் நம்மள்ட்ட வளரலையே அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆனா விருத்தி ஆகும். அந்த மாதிரி இந்த குணங்கள் இருக்கும் பொழுது அதை விட்டு வெறுக்காதவனும், அது இல்லாத பொழுது அதுக்காக இயங்காதவனும். அந்த குணம் யாருக்கு இருக்கு? 3 குணங்களை கடந்தவனுக்கு. இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும். இது எல்லாமே என்ன? அது வந்து இந்த 3 குணங்களால நிகழக்கூடிய விளைவுகள். நாம செய்யக்கூடிய செயல்கள்லாம் எதை கொண்டு அமையுதுன்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குணத்தினால விளையுதே தவிர, நாம வந்து அதை விருப்பப்பட்டு ஆத்மா வந்து அந்த இடத்துல செய்யல. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுல உறுதியா இருக்கணும். குணங்களே செயல்படுகின்றன என்று அறிவோணும். அந்த இடத்துல எது செயல்படுது? குணங்கள் தான் செயல்படுது. குணங்களாலதான் ஒரு உயிர் வாழி செயல்பட்டுக்கிட்டு இருக்கானே தவிர ஆத்மாவுடைய எண்ணம் அது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், அவனுக்கு வந்து இன்பம் வந்தாலும் அவனுக்கு ஒண்ணுதான், துன்பம் வந்தாலும் ஒண்ணுதான். அதை பற்றி அவன் வந்து எதையும் வெறுக்காம எல்லாத்தையும் ஒண்ணா நினைக்கக்கூடிய நிலையில, அந்த நிலையில இருக்கவனும். மண், கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும். யாராச்சும் பார்ப்பாங்களா? மண்ணாங்கட்டியும் பொன்னையும் ஒண்ணா நினைப்பாங்களா? ஆனா ஒருத்தர் நினைச்சாரு. யாரு அப்படின்னா அவர்தான் கூரத்தாழ்வார். அவருக்கு வந்து மண்ணும் பொண்ணும் ஒரே சமநிலையில இருந்தது. அவர்கிட்ட வந்து என்ன பண்றாரு? அவரும் அவருடைய மனைவியும் வந்து அந்த எல்லா சொத்தையும் துறந்துட்டு எல்லாத்தையும் நாட்டுக்கு கொடுத்துட்டு அவர் வந்து இது ராமானுஜர்கிட்ட போய் அடிமையா போறாரு. அவருக்கு தொண்டு செய்யறதுக்கு போகும் பொழுது அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, மடியில மறைச்சு வச்சுக்கிட்டு வராங்க. ஒரு தங்க தாம்பாளத்தை மறைச்சு கொண்டு வராங்க. அப்போ வந்து பயந்து பயந்து வராங்க. ஏன் நீ இப்படி பயந்து பயந்து வர? காட்டு வழி, இருட்டு, அது பயந்து பயந்து வராங்க. திருடன் யாராவது வந்துருவானோன்னு. அப்ப கூரத்தாழ்வார் கேட்கிறாரு, ஏன் நீ இப்படி வர? ஏன் உனக்கு ஒன்றும் மடியில ஒன்றும் கனம் இருந்தா தானே வழியில பயம், ஏன் பயப்படுறான்னு? இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோன்னா, நீங்க சாப்பிடுவீங்களா டெய்லி தங்கத்தட்டு, நீங்க போன இடத்துல என்ன தெரிச்சு சாப்பிடுவீங்க, அதனால அந்த தங்கத்தட்டை தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா உடனே வெடுக்குன்னு பிடிங்கி வீசி எறிவாராம் அந்த காட்டுல. இதை எதுக்கு தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி திட்டுவாராம். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மண்ணும் அந்த பொண்ணும் எல்லாமே ஒரே நிலையில அவர் வந்து பாக்குறாரு. அந்த மாதிரி யார் ஒருத்தன் வந்து அது சமமாக பார்க்கிறானோ, அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் நிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியும் ஒருபோல் நடத்துபவனும், எல்லா விதமான பல்நோக்கு செயல்களையும் துறந்தவனும். எந்த ஒரு செயலுக்கும் பலனை எதிர்பார்க்காம எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யறது. அந்த நிலையிலுமான
ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் நின்று உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். இந்த விஷயம்லாம் யாருகிட்ட இருக்குதோ அவன் தான் வந்து என்ன சொல்றாரு, 3 குணங்களை கடந்தவனுடைய நிலை, அந்த நிலையில அவன் இருக்கிறான். அந்த நிலையில யார் இருக்காரு? இங்க நாரதர் மகரிஷி இருக்கிறாரு. அதனாலதான் அவரை வந்து இந்த இடத்துல உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. இந்த எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அதையும் அவர் வந்து அவருக்கு எதுவுமே தேவையில்லை. நாராயணா நாராயணா நாராயணா. அதை தாண்டி எந்த உயிர்கள்லாம் அங்க துன்பப்படுதோ அந்த உயிர்களை வந்து விடுவிக்க வேண்டியது அவருடைய கடமையா நினைச்சு நிறைய பக்தர்களா அவர் உருவாக்குறாரு. நிறைய உதாரணம் இருக்கு. பிரகலாதன், அடுத்தது வந்து துருவன், அப்புறம் மிருகாரி, அப்படி நிறைய பேர் வந்து அவர் என்ன பண்ணாரு, வியாசர் எல்லாரையுமே அவர் தான் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு அவர் கொண்டு வராரு. அது வந்து அப்படிப்பட்டவரா இருப்பாங்க, உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லப்பட்டு 26 பிரபு. हरे कृष्ण माताजी। हरे मां च यो अव्यप्रचारेण भक्ति योगेन सेवते स गुणान् स मदीत्यैता न प्रहम न ब्रह्म पूजाय कल्पते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. அது பிரம்ம பூயாய கல்பதே அப்படின்னு படிக்கணும். அந்த இன்னும் அதோட சேர்த்தணும். ஓகே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். பகவானுடைய பக்தி தொண்டில் நம்ம ஈடுபட்டு கீழான நிலைக்கெல்லாம் நம்ம வீழ்ச்சி அடையாம இந்த குணங்கள், அந்த 3 குணங்களையும் கடந்து அந்த சுத்த சத்துவ நிலைக்கு யார் ஒருத்தவங்க வராங்களோ அவங்க என்ன செய்யறாங்க, உடனடியா பிரம்மபூதம், அந்த பிரம்மபூத நிலைக்கு உடனடியாக வந்துடுறாங்க. இந்த உலகத்துல இந்த உடலை இருக்கும் பொழுதே அவங்க பிரம்மபூத நிலையை அவங்களால அடைய முடியுது. பிரம்மன் ஸ்டேஜ்ல அவங்க வந்து வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம 2 சாப்டருக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். கபில மகரிஷி வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய தாயான தேவகூதிக்கு சாங்கிய தத்துவத்தை எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு சன்னியாசத்துக்கு போயிடுறாரு. அவங்களும் என்ன செய்யறாங்க, உடனடியா பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்கன்னு பார்த்தோம். அந்த மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகனால உபதேசிக்கப்பட்டு பக்தி தொண்டுல ஈடுபட்டோன்னா அவங்கள வந்து யார் இங்க அழைச்சிட்டு போறா, விஷ்ணு தூதர்களே வந்து வைகுண்ட லோகத்துக்கு அழைச்சிட்டு போறாங்களாம். அதுதான் வந்து இந்த படத்துல காட்டியிருக்கிறாங்க. அதுதான் பிரம்மபூத நிலை. 27 படம். हरे कृष्ण माताजी। Next. ब्रह्मणो हि प्रतिष्ठा है ममृतस्य च शाश्वतस्य धर्मस्य सुगस्यैकान्तिकस्य च। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இந்த இடத்துல அருவ பிரம்மத்தை பத்தி சொல்றாரு. அருவ பிரம்மம்னு எது, நம்ம வந்து ஆரம்ப நிலையிலே நம்ம 2nd சாப்டர்லயே படிச்சதுதான். பகவான் கிருஷ்ணர் வந்து 3 நிலைகள்ல நம்மளால உணரப்படுகின்றார்னு படிச்சோம். ஒரு சூரியனை உதாரணமா வச்சு படிச்சோம். அந்த நிலையில கடைநிலையில இருக்கிறது தான் வந்து எதுன்னா அந்த அருவ பிரம்மம், பிரம்ம ஜோதி அப்படிங்கிற அந்த ஜோதி வடிவம். அந்த வடிவத்திலையும் பகவான் தான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து நம்மள்ட்ட 4 கை ரூபத்துல பகவான் பரமாத்மாவும் நம்ம இதயத்துல இருக்கிறாரு. ஆனா முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுவது பகவான் கிருஷ்ணர் ஒருவர் தான். அவர் என்ன சொல்றாரு, இறுதி சுகத்தின் ஆதார நிலை. ஆதார நிலை யாருக்கு வந்து பிரம்ம ஜோதியை வணங்குறவங்களுக்கு அதுதான் ஆதார நிலை. அது வந்து தான் இந்த ஜோதிக்காக இதை காட்டியிருக்கிறாங்க. அந்த ஆதார நிலையானதும் மரணமற்றதும், அது வந்து அழிவற்றது. அந்த நிலை, அதுக்கு மரணம் கிடையாது, தோற்றம் கிடையாது, அழிவற்றது. நித்தியமானதும், எப்பொழுதும் எட்டானால் நித்தியமா இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. இவரே சொல்லிட்டாரு, என்னிட்ட இருந்துதான் அந்த பிரம்ம ஜோதி வந்திருக்கு, அது நான் தான் அதுக்கு அடிப்படை அப்படின்னு வந்து கிருஷ்ணரே வந்து இங்க வந்து நமக்கு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய இஸ்கான்ல வந்து இஸ்கான் மேங்களூர்ல இது கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா புக்ஸ், உங்களுக்கெல்லாம் வந்து பகவத்கீதை புஸ்தகமோ இல்லை வந்து இந்த மாதிரி கிருஷ்ணா புக்கோ இல்லை இந்த மாதிரி ஜப மாலையோ இல்லை அதை வச்சுக்கிற பேக்கோ இல்லை வேற ஏதாவது புக்ஸ் வேணும்னாலும் அங்கே வந்து இஸ்கான்ல இந்த வெப்சைட்ல கிடைக்குது. உங்களுக்கு எதை வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். புக்ஸ் அண்ட் ஜபாமாலா ஃபார் சேல், ரேட்ஸ் வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட். அதை வந்து அங்கே வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க.
நீங்க வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்கிறதுக்காக அந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க, வேணா நீங்க நோட் பண்ணீங்க. அது மாதிரி நீங்க வேணுங்கிறத வாங்கிக்கலாம். அதான் இன்னைக்கு சாப்டர் முடிஞ்சிருச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபு, பலஸ்ருதி சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ॐ तत्सत् इति श्रीभगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे गुणत्वज विवयोग नामः हरे कृष्ण माताजी. हरे कृष्णा प्रभु. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रील प्रभुपादा की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. All glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna devotees, thank you so much. हरे Thank you कृष्ण so ஹரே much. கிருஷ்ணா माताजी. மாதாஜி. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, Hare Krishna Prabhuji. யாருக்காச்சும் டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். Any doubts? Clear? எந்த டவுட்ஸும் இல்லையா? எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சிருச்சு அப்படின்னா? நல்லா புரிஞ்சுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஓகே, இப்போ வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது இதில் அட்மினுக்கு ஏதாவது தேவைப்பட்ட விஷயம் இருந்தால் கேட்டுங்க. அட்மின்கிட்ட கேட்கணும், எங்களுக்கு கிஸ் வரல இல்லை அட்டன்ஸ் வரல அப்படிங்கிறது ஏதாவது சந்தேகம் தான், அதை நீங்கள் அட்மின்கிட்ட கேட்டுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை, கிளியரா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கிளாஸ் என் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே மாதாஜி. மாதாஜி L2 வந்து இன்னும் 2 டேஸ்ல வந்துரும் நினைக்கிறேன் மாதாஜி. அந்த குரூப்ல போட்டு ஒரு L2. ஓகே பிரபு. லிங்க் போட்டோன்னு எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டு சொல்லிடலாம். ஓகே. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. थैंक यू माता जी. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. சபரி கண். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. கவிதா மாதாஜி. சபரி கண்ணன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொல்லணுமா? அன்மியூட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, சரி. யாருக்கு? என் பண்ணிருங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ. பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே